ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் தெரியுதுங்களா? தெரியுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வாம் வெல்கம் ஃபார் டுடேஸ் பகவத்கீதா செஷன். நம்ம இன்னைக்கு வந்து 6வது அத்தியாயம் பார்க்க போறோம். அது நம்ம தலைப்பு பார்த்தீங்கன்னா தியான யோகம். ஓகேங்களா? ஸோ இதுல மொத்தம் 47 ஸ்லோகங்கள் இருக்கு. நம்ம இதுவரை என்ன பார்த்துட்டோம்? கர்ம யோகத்தை பார்த்தோம், அதுக்கடுத்து ஞான யோகத்தை பார்த்தோம், கர்ம யோகா இன் கிருஷ்ண உணர்வுன்றத பார்த்தோம். இன்னைக்கு வந்து தியான யோகம் பார்க்க போறோம். ஸோ இதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டிய பகவான் கிருஷ்ணருக்கும் நம்மளுடைய ஆன்மீக குரு கிட்டே நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகர்ஷலாகயா சக்ஷுர்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं तावतोदं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदेवनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरि प्रिये वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो महावादन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरवत्वेश नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मणहिताय च जगदिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमः पङ्कजनाभाय नमः पञ्चनेत्राय नमः पङ्कजनाभाय नमस्ते पञ्चाङ्ग्रहे कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः. नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणि नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत् नष्टप्रायेषु भद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी मुखं करोति वाचालं भङ्गं लङ्घायते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनदारणं परमानन्दं माधवं श्रीचैतन्य ईश्वरं. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. அனைத்து பக்தர்களுக்கும் ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம நேற்று என்ன பார்த்தோன்றத சுருக்கமா வந்து ரீகேப் பண்ணிக்கலாம். மொத்தம் 29 ஸ்லோகங்கள் இருந்தது. கர்மயோகா என் கிருஷ்ண உணர்வுன்றத அதுல வந்து மறுபடியும் வந்து அர்ஜுனன் வந்து கேள்வி கேட்கிற, நான் கர்மத்தை பண்ணட்டுமா இல்ல சன்னியாசம் எடுத்துக்கிட்டுமான்னு சொல்லிட்டு. ஓகே, இல்ல நீ வந்து உன்னுடைய விதிக்கப்பட்ட கடமைகளை செய்யினா கிருஷ்ணன் சொல்றாரு கடைசியில. அது அவருக்கு மாத்திரம் இல்ல, நமக்கும் இல்லையா? ஆனா அர்ஜுனனுக்கு பாத்தீங்கன்னா ஒரு சன்னியாசக்கூடிய மனப்பக்குவம் வந்து அவருக்கு இருக்கு. ஏன்னா துரத்தல் இருக்கு, பௌதீக எந்த ஒரு விஷயத்து மேல பற்றுதல் இல்லை, புலன்கள் வந்து அவருடைய கண்ட்ரோல்ல இருக்கு. அதுக்கு அடுத்தது வந்து எது மேல அட்டாச்மெண்ட் வச்சுக்கணும்ன்றதையும் அவரு ஞாபகம் வச்சிருக்காரு இல்லையா?
பகவான் கிருஷ்ணருக்கு வந்து சேவை செய்யணுன்றது தெரிஞ்சிருக்காரு. பக்குவம் இருக்கு. நாலேஜ், டிட்டாச்மெண்ட் 2மே இருக்கு. ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் அண்ட் டிட்டாச்மெண்ட். அதனால அவருக்கு அந்த தகுதி இருந்தும் இந்த இடத்துல வந்து கிருஷ்ணர் வந்து சண்டை போடணும்னு சொல்றாரு இல்லையா? ஸோ உனக்கு விதிக்கப்பட்ட சத்திரிய தர்மத்தை நீ பண்ணுன்னு சொல்றாரு. ஸோ இந்த சண்டை அப்ப வந்து சண்டை பாவம் இல்லையான்றது அவருடைய கேள்வி. இல்ல. ஏன்னா கிருஷ்ணர் தான் இதை பிளான் பண்றார். அதர்மத்தை வந்து அஹ் அஹ் தலை தூக்கும் போது தர்மத்தை நிலைநாட்டுறதுக்கோசம் வராருன்றதுக்கோசம் அவருடைய பிளான் படி இது நடக்கிறதுனால நம்ம சண்டை பண்ணலான்றத அவர் இன்சிஸ்ட் பண்றாரு. அப்போ வந்து கர்ம யோகம் தான் வந்து சிறந்ததுன்றத அவருக்கு அட்வைஸ் பண்றாரு. அதுக்கு அது அந்த கர்ம யோகம் எப்படி பண்ணணும்னா நிஷ்காம கர்ம யோகமா இருக்கும். அதாவது கிருஷ்ண உணர்வோடு செய்யணும்னு சொல்றாரு. ஓகேவா? அப்படி பண்ண என்ன ஆகும்? கர்ம பந்தத்துல வந்து நம்ம பந்தப்பட மாட்டோம். இல்லைன்னா அந்த கர்ம பந்தத்துல பிணைக்கப்பட்டு மறுபடியும் பிறப்பு இறப்பு இந்த சக்கரத்துக்குள்ள தள்ளப்படுவோன்றது. நிஷ்காம கர்மம் என்ன பண்ணுது? நம்ம பந்தத்துல இருந்து ஃபுல்லா விடுதலை ஆகுது. அப்போ வந்து நம்ம என்ன ஆகும்? மறுபடியும் இந்த பிறப்பு இறப்பு இந்த சக்கரத்துக்குள்ள வரமாட்டோம். ஸோ கிருஷ்ணர் மீடம் வந்து நம்ம கவனம் செலுத்துறதுனால நமக்கு என்ன ஆகுது? நமக்கு வந்து விடுதலை அடைகிறோம். ஓகேங்களா? பக்தி பண்ண பண்ண நமக்கு என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்கா அந்த முக்தின்றது கிடைக்கும். நம்ம முக்திக்கோசம் தனியா வந்து செயல்படணும்ன்ற அவசியமே இல்லை. பக்தி பண்ணாவே நமக்கு முக்தி வந்து ஒரு பை ப்ராடக்ட் மாதிரி. ஓகேவா? பை ஒன் கெட் ஒன் ஃப்ரீன்னு சொல்லுவோம் இல்லையா? அது மாதிரி பக்தி பண்ணா நமக்கு வந்து முக்தி கிடைக்கும். நம்ம முக்திக்கு தனியா பிரயத்தனம் பண்ணவே தேவையில்லை. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ கர்ம யோகம் வந்து நிஷ்காம கர்ம யோகமா பண்ணணுன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ அதுக்கு வந்து வேதங்களை பின்பற்றணும். அதுக்கு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட குருவுடைய வார்த்தைகள் மூலமா நம்ம ஃபாலோ பண்ணணும் இல்லையா? அப்புறம் லாஸ்ட்ல என்ன பார்த்தோம்? வக்தாராம் யக்ன தபசம் சர்வலோகம் மகேஸ்வரம் சுக்ருதம் சர்வபூதானம் நெக்வா மாம் சாந்தி ருட்சதி. அதாவது பீஸ் ஃபார்முலா, அமைதிக்கான சூத்திரம் என்ன? கிருஷ்ணர் தான் வந்து உண்மையான கட்டுப்பாட்டாளர், அனுபவிப்பாளர், எல்லாருடைய நலம் விரும்பின்றதை நம்ம பார்த்தோம் இல்லையா? ஸோ ஹரே கிருஷ்ணா. ஸோ இன்னையோடைய அத்தியாயத்துக்குள்ள போகலாம். ஸோ இன்னைக்கு அத்தியாயத்துல வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் 47 ஸ்லோகங்கள்லாம் இருக்கு. ஸோ இந்த அத்தியாயத்துடைய பலன் வந்து பத்ம புராணத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னு ஒரு கதை வடிவத்துல நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது இந்த 6வது அத்தியாயத்துடைய கேட்கறதுனால என்னென்ன மகிமைகள்ன்றதை நம்ம பார்க்கலாம். கோதாவரி நதிக்கரையில பக்கத்துல வந்து ஒரு அழகான நகரம் இருக்கு. அந்த நகரத்து பேர் பாத்தீங்கன்னா பிரதிஷ்தான்பூர்னு சொல்லிட்டு. அந்த அந்த நகரத்தை வந்து அரசன் கிங் ஜான் ஸ்ருதின்றவர் வந்து அழகா ஆண்டுட்டு வர்றார். அவருடைய ஆளுமை எப்படி இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, அவரு டெய்லி வந்து பாத்தீங்கன்னா யக்னம் பண்ணுவாருங்களாம். அந்த யக்னத்தால வரக்கூடிய புகை இருக்கு இல்லையா? புகை வந்து மேல்லோகத்துக்கு போயிட்டு அதாவது கல்ப விருட்ச மரம் இலைகள் எல்லாம் வந்து கருமையா பண்ணிடுவான். இந்த புகை வந்து யோசிச்சு பாருங்க. அவ்வளவு அளவுக்கு மேலோகத்துக்கு வந்து ஊடுருவி போய் அங்க இருக்கக்கூடிய கல்ப மருஷ இலைகளை வந்து கருப்பா பண்ணிடுதுன்னு, அப்ப எவ்வளவு அளவுக்கு அந்த யக்னங்களை பண்ணிருப்பாருன்றது பாருங்க இல்லையா? சோ அதனால வந்து தேவதேவர்கள் கூட ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஐயோ, ஓகே. அவர்கிட்ட எல்லையற்ற நற்பண்புகள் இருந்துச்சுங்களாம். எல்லா விதமான குணாதிசைகள்ல வந்து சிறந்து விளங்கினார். அதனால இயற்கை கூட அவருக்கு வந்து ரொம்ப ஆதரவா இருந்துச்சு. சரியான காலத்துல சரியான அளவுல மழை பெஞ்சுச்சு. ஓகேவா? தேவதேவர்கள் கூட பாத்தீங்கன்னா அவரை பாக்குறதுக்கு வருவாங்களாம். அப்புறம் தான தர்மங்களை எல்லாம் பண்ணுவாரு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பொதுமக்களுடைய நலனுக்கோசம் அங்கங்க கிணறு, ஏரிகள் அப்படின்னு சொல்லிட்டு தோண்டி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுப்பாருங்களாம். சோ இதனால எல்லா மக்களும் வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. இயற்கை வந்து விளைச்சல் நல்லா இருந்துச்சு. அவர் வந்து ஒரு சிறந்த மனிதர், சிறந்த பக்தர், சிறந்த அரசர். ஓகேவா? சோ ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, அன்னப்பறவை வடிவத்துல இந்த தேவர்கள்லாம் வந்தாங்களாம். அவரை வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அந்த அன்ன கூட்டங்கள் வந்து போயிட்டு இருக்கும்போது அதுல ஒரு அன்ன கூட்டம் வந்து அவரை கிராஸ் பண்ணுதான். ஓகே. அப்ப வந்து அங்க அரசன் இருக்கான் ஜான் சிருஷ்டி. அவர கிராஸ் பண்ணாத நீ அமைதியா போ அப்படின்னு. என்ன இந்த அரசன ஜான் சிருஷ்டி முனி ரைக்காவோட அவ்வளவு அளவுக்கு சிறந்தவரான் அப்படின்னு கேக்குறார். அந்த அன்னம் அவங்களுக்குள்ள நடக்கிற டிஸ்கஷன். இது அந்த மொட்டை மாடியில நின்னுட்டு இருக்க அரசன் வந்து காதுல படுது. இவர் என்னடா இது இப்படி பேசுறாங்களே சொல்லிட்டு கடகடன்னு கீழே ஓடி போயிட்டு தன்னுடைய ரத ஓட்டி ஆஹ் இருக்காரு இல்லையா? அவர் பேர் வந்து பாத்தீங்கன்னா மகா.
ரத ஓட்டியோட பெயர். தன்னோட தேரோட்டியை அம்சி சொல்றாங்க, எந்த திசையிலயாவது நீ போயிட்டு முனி ரைக்கா இருந்தாருன்னு பார்த்துட்டு வான்னு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புறாரு. சரி, இவரும் பாத்தீங்கன்னா சந்தோஷமா கிளம்புறாரு. ஏன்னா பார்க்க போறது ஒரு ரிஷியே இல்லையா? அதனால அந்த தேரோட்டி மகா வந்து ரொம்ப சந்தோஷமா போறாரு. ஃபர்ஸ்ட் எங்க போறாருன்னு பாத்தீங்கன்னா காஷிபுரிக்கு போறாரு. காசில யாருக்கா? நம்மளுடைய விஸ்வநாதா இருக்கா. அவர் வந்து பிரியப்பட்டவரு, எல்லா மக்களுடைய நலம் விரும்பி. அங்க போய் தேடுறாரு, இல்ல. அதுக்கு அடுத்தது வந்து கயாக்கு போறாரு. அங்க கயால யாருக்கா? கதாதர் இருக்கா. அவர் வந்து என்ன பண்ணுவாரு? மக்களுடைய பந்தங்கள், பிறப்பு இறப்புல இருக்கக்கூடிய பந்தங்கள் இருக்கு இல்லையா? அத வந்து அத விடுவிக்கிறாரு. அங்க போய் தேடுறாரு, இல்ல. அதுக்கு அடுத்தது பல பல புனித தலங்களுக்கெல்லாம் போறாரு, எங்கேயும் இல்ல. அப்புறம் மதுராக்கு போறாரு. மதுரால உடைய தன்மை என்னன்னா, யார் எவ்வளவுதான் பாவம் பண்ணிட்டாங்கன்னா அவங்க பாவம் எல்லாம் போயிடும். அங்க இருந்து கடைசியா எங்க போறாருன்னு பாத்தீங்கன்னா காஷ்மீருக்கு போறாரு. காஷ்மீர்ல நமக்கு எல்லாருக்கும் தெரியும் யார் இருக்காங்க? சிவன் இருக்காங்க இல்லையா? வெண்மையான அந்த பனிமலை கூட்டத்து மாதிரி வெண்மையான நிறத்துல சிவலிங்கம் இருக்காரு. அங்க வந்து சிவன் வந்து என்ன சொல்றாங்கன்னா மணிகேசவரான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சோ அந்த இடத்துல வந்து அந்த நாட்டு அரசன் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய எதிரிகளை வென்று விட்டு வராரு. அப்ப வந்து என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா அங்க கோயிலுக்கு வந்து நமஸ்காரம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த சமயத்துல இந்த ருஷி வந்து அங்க இருக்கிறத பாக்குறாரு. ஓகேவா? ருஷி இருக்கிறத பாக்குறாரு, பார்த்துட்டு பேசுறாரு. ஓகே. அப்பதான் இவருக்கு தெரிய வருது, அதுதான் அவர்தான் வந்து அந்த முனி ரைக்கா, நம்ம தேடிட்டு வந்த ஆளுன்னு சொல்லிட்டு அவர் கையில போயிட்டு நமஸ்காரம் பண்றாரு. நமஸ்காரம் பண்ணிட்டு எப்படி இருக்கீங்கன்னு கேட்டாங்கன்னா, நான் திருப்தியோடவும் சந்தோஷமோடவும் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. எனக்கு எதோன்ற தேவைன்ற பொருளே இல்லைன்ற மாதிரி. இதை கேட்டோன்னு அவர் என்ன பண்றாரு? வண்டி எடுத்துட்டு தன்னுடைய அரசர்கிட்ட வரார். ஓகேவா? அரசர்கிட்ட வந்த உடனே இது மாதிரி பார்த்தேன் அப்படின்னு சொல்றாரு. அரசர் ஜான் சுஷ்டி வந்து ரொம்ப சந்தோஷமா தன்னை வண்டியை எடுத்துட்டு கிளம்புறாரு. வண்டி ஃபுல்லா ஆஹ் தங்க ஆபரணங்கள், நகைகள், விலை உயர்ந்த கற்கள், பட்டு பீதாம்பரம் இதெல்லாம் எடுத்துட்டு போறாரு. ஓகேவா? எடுத்துட்டு போறாரு. அந்த காஷ்மீருக்கு போயிட்ட உடனே அந்த ரிஷி ரைக்காவை பார்த்த உடனே நமஸ்காரம் பண்ணி இந்த பொருட்கள் எல்லாம் கொடுக்குறாரு. அவர் என்ன பண்றாரு? என்ன நீ இதெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்க, ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாரு. சரிங்க ஐயா, மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டுக்கிறாரு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இவ்வளவு அளவுக்கு துரத்தல் இருக்கு இல்லையா? எந்த பொருள் மேல பற்றுதல் இல்லை. எல்லாரும் பொண்ணு பொருளை பார்த்தோன்னா என்ன பண்ணுவாங்க? மயங்கிடுவாங்க இல்லையா? ஆனா நீங்க இவ்வளவு அளவுக்கு துரத்தலோடையும் இவ்வளவு அளவுக்கு பக்தியோட இருக்கீங்களே, இதயபூர்வமான தூய பக்தி பண்ணிட்டு இருக்கீங்களே, இதுக்கு என்ன காரணம்னு அப்படின்னு கேட்கிறாரு. எதனால உங்களுக்கு இவ்வளவு அளவுக்கு பக்கம் வந்துச்சு எப்படின்னு கேட்கும்போது, நான் டெய்லி பகவத்கீதை 6வது அத்தியாயம் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? அவரு படிக்கிறாரு. அதை படிச்சதன் பலனான காலப்போக்கில் அவர் மரணம் அளிக்கும் போது வைகுந்த லோகத்துக்கு போறாரு. சோ இது தெரிஞ்ச அரசன் அவரு என்ன பண்றாரு? 6வது அத்தியாயம் படிக்க ஆரம்பிக்கிறாரு. சோ வாட் இஸ் த மாரல்? யாராவது சொல்லுங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. டிவோட்டிஸ், மாதாஜி, தாரிணி மாதாஜி, அம்பிகா மாதாஜி, சிவகுமார் பிரபு, ஹரே கிருஷ்ணா. யாரும் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. இதற்கு வைகுண்டம் போயிடுவோம் மாதாஜி படிச்சேன்னாக்க. எந்த டிவோட்டிஸும் பதில் சொல்லவே மாட்டேன்றீங்க. புரியுதுங்களா நான் நீங்க பேசுறது? ஹரே நீங்க கிருஷ்ணா. சொல்லிட்டீங்க, லாஸ்ட்ல சொல்லிட்டீங்களே, படிச்சா வைகுண்டம் போயிடுவோம், அப்புறம் என்ன போயிட வேண்டியதா வைகுண்டம். அதே நம்ம நியூ டிவோட்டிஸ் பதில் சொல்றாங்களான்னு சொல்லிட்டு வேற ஒண்ணும் இல்ல. ரைட், அதாவது யாரும் சொல்ல, அதான் லாஸ்ட்ல எனக்கு முடியல சொல்லிட்டேன், வேற ஒண்ணும் இல்ல. ஹரே கிருஷ்ணா. ஹரே தேங்க்யூ. கிருஷ்ணா. மாதாஜிஸ், பிரபுஜிஸ், நீங்க எல்லாம் பேசணும். ஹரே கிருஷ்ணா. நம்ம இப்படியே இருந்தா லெவல் 1, லெவல் 2 அப்படி கண்டினியூ பண்ணலாம் நம்ம. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இன்னைக்கோட தலைப்பு பார்த்தீங்கன்னா, இந்த 47 ஸ்லோகங்களை வந்து 5 பிரிவா பிரிச்சிருக்காங்க. முதல் 9 ஸ்லோகத்துல அஷ்டாங்க யோகாவில் முன்னேறுதல், சமபுத்திர் விவசியதே. 10லிருந்து 32 வந்து பாத்தீங்கன்னா ரகசி ஸ்திதா, அஷ்டாங்க யோகாசனத்தின் நிலைகளை பத்தி சொல்ல போறாங்க. 33லிருந்து 36 வரையும் பாத்தீங்கன்னா ரகசி ஸ்திதா, சாரி, அப்பியாசேன து கௌந்தேயா, ஏன் மனதை கட்டுப்படுத்துங்கள், அதை வந்து நம்ம பார்க்க போறோம். ஏன் நம்ம மனசை கட்டுப்படுத்தணும், அதனுடைய முக்கியத்துவத்தை வந்து பார்க்க போறோம். 37லிருந்து 45 வரையும் பாத்தீங்கன்னா சூசினாம் ஸ்மிருதினாம் கேஹே, தோல்வியுற்ற யோகியின் இலக்கு என்ன,
பார்க்க போறோம். பக்தி பண்ணிட்டே இருக்காங்க. நடுவுல விழுந்துட்டாங்க. அவங்களுடைய நிலைமை என்னன்றத நம்ம பார்க்க போறோம். அதுக்கு அடுத்தது வந்து கடைசி பிரிவுல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 46 to 47 வந்து பக்தி யோகி மிக உயர்ந்த யோகான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. யுக்த மனோ மதக. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கோட தலைப்புல போலாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணா பரமாத்மனே நமக. அத ஷஷ்ய போ ध्यायः ध्यानयोगः. हरे कृष्णा. श्लोकं படிக்கிறீங்களா? हरे कृष्णा. श्री भगवानुवाच अनाश्रित कर्मफलं कार्यं कर्म करोति यः स सन्न्यासी च योगी च न निरक्तिर्न चाक्रियः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த அத்தியாயத்துல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம பகவான் கிருஷ்ணர் பேசுறாரு. அவர் என்ன சொல்றாரு? செயல்களின் பலன்களில் பற்றற்று கடமைக்காக செயலாற்றுபவனே சந்நியாசம் உண்மையான யோகியும் ஆகின்றான் தவிர வேள்வி நெருப்பை மூட்டாதவனும் செயலற்றவனும் அல்ல அப்படின்னு சொல்றார். ஓகேவா? சோ என்ன இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும், பலன்களின் மீது பற்றுதல் இல்லாம தன்னுடைய கடமைக்காக தன்னுடைய செயல்களை செய்யறதா வந்து சந்நியாசம். அந்த டெஃபினிஷன் நம்ம புரிஞ்சுக்கணும். சோ அவன் வந்து சன்னியாசி மாத்திரம் இல்லாம உண்மையான யோகியும் ஆறான் அப்படின்னு சொல்றார். ஓகேவா? சோ யோகின்னா வந்து யக்னங்கள் எல்லாம் பண்ணணும் அப்படிலாம் ஒண்ணும் அவசியமே இல்லை. ஓகேங்களா? சோ நமக்கு வந்து யோகான்ற சொல்லுக்கு நம்ம இதுவரை என்ன பொருள் பார்த்திருக்கோம் மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஜீவாத்மாவையும் பரமாத்மாவையும் இணைக்கிறது தான் வந்து யோகா. பட் நம்ம வந்து இப்ப யோகான்னு சொன்னா நமக்கு என்ன ஞாபகம் வருது? சூரிய நமஸ்காரம், உடம்பு அப்படி வளைக்கிறது இப்படி வளைக்கிறது, அதுதான் நம்ம ஞாபகம் வருது இல்லையா? சோ யோகால வந்து நம்ம பல வகைகள் பார்த்திருக்கோம். கர்ம யோகா, ஞான யோகா, பக்தி யோகா அப்படின்னு சொல்லி ஹத யோகான்னு சொல்லிட்டு. ஓகேவா? சோ இந்த யோகாவுடைய விஷயங்களை நம்ம பார்க்க போலாம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அஷ்டாங்க யோகா. அஷ்டாங்க யோகான்னா என்ன? அஷ்டான 8 அங்கன்ன உடல் பாகங்கள் இணைக்கிறது தான் வந்து அஷ்டாங்க யோகா. ஓகேவா? சோ யோகான்ற வார்த்தைக்கு இணைத்தல்ன்றத பொருளை நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ அந்த 8 நிலைமைகள் என்னென்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் யம, நியம, ஆசன, பிராணாயாம, பிரத்யாகார, தாரண, தானம், சமாதி. ஓகேங்களா? இந்த 8 நிலைகள் இருக்குது. சோ யமன்னா என்னன்னா வெளிப்புற பண்புகள். அதாவது டூஸ் அண்ட் நோட்ஸ்ன்னு ஒண்ணு இருக்கும் இல்லைங்களா? அதுதான் யம அண்ட் நியம. உட்புற பண்புகளும் வெளிப்புற பண்புகளும். ஆசனம்னா அந்த வார்த்தையில இருந்தே நமக்கு தெரியுது எப்படி உட்காரணும். தியானம் பண்ணும்போது நம்ம எப்படி உட்காரோம்? பத்மாசனத்துல உட்கார போறோம். பிராணாயாமமா மூச்சு பயிற்சி பண்ணிய போறோம். பிரத்யாகாரம்னா புலன்களை வந்து கண்ட்ரோல் பண்றது, சாப்பிடுற விஷயம் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றது. அதுக்கடுத்து தாரணை, கவனத்தை வந்து ரொம்ப ஒருமித்து வச்சுக்கிறது. தியானம் வந்து பாத்தீங்கன்னா மனசை ஒருநிலை பண்ணிட்டு தியானம் பண்றது. அந்த ஆழ்ந்த தானத்தை போன பிறகு அதை வந்து என்ன சொல்றோம்? சமாதி, ஒருமித்தல், ஒருங்கிணைப்பு. எதனோட? உள்ள இருக்கக்கூடிய பரமாத்மாவோட அந்த ஆத்மா ஜீவாத்மா ஒன்னா புரிஞ்சுக்கிறாங்க, இணையிறாங்க. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா சமாதி. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. आत्मात्मानः तस्य येनात्मैवात्मनः जितः अनात्मनः शत्रुत्वे वर्तेतात्मैव शत्रुवत्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. சோ மனதை வென்றவனுக்கு மனமே சிறந்த நண்பனாகும். ஆனால் அவ்வாறு செய்ய தவறியவனுக்கோ அது மிகப்பெரிய விரோதி ஆகும். இது உண்மையா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆமாவா இல்லையா? ஆமா. ஓகே. சோ எப்படி இது ஒரு சின்ன உதாரணத்தோட நம்ம பார்க்கலாம். சோ ஒரு அம்மா இருக்காங்க, ஷாப்பிங் போறாங்க. என்ன ஒரு அம்மான்றத விட நம்மளே எடுத்துக்கலாம். நம்ம வந்து ஷாப்பிங் போறோம். நமக்கு வீட்டுக்கு தேவை வந்து ஒரு சின்ன கைக்குட்டை, ஒரு சின்ன கர்ச்சீஃப் வேணும். அதுக்கோசம் கடைக்கு போறோம். கடைக்கு போகும்போது என்ன பார்க்குறோம்? நெறைய டிசைன்ஸ் இருக்கு.
நிறைய கலர்ஸ் இருக்கு, ரேர் காம்பினேஷன்ஸ்ல இருக்கு, சாரீ எல்லாம் ரொம்ப அழகா இருக்கு. சரி, நம்ம மனசு என்ன பண்ணுது, அச்சோ இந்த கலர் என்கிட்ட இல்லை, இந்த டிசைன் என்கிட்ட இல்லை, வாங்கணும்னு நினைக்கிறோம் இல்லையா? ஸோ நம்ம ஆக்சுவலி அந்த புடவை ரேட்டு பார்த்தீங்கன்னா 5,000 ரூபாய். நம்ம வாங்கணும்னு நினைச்ச கட்சிப்போட விலை 5 ரூபாய். ஸோ இப்போ நம்ம மனசை வந்து நம்ம போன விஷயத்தை விட்டுட்டு அந்த புடவை வாங்கிட்டு வந்தா நம்ம எப்படியாப்பட்டவங்க, நம்ம மனசு எப்படியாப்பட்டது சொல்லுங்க? நமக்கு நண்பனா எதிரியா? எல்லாரும் சொல்லணும் பதில். எல்லாரும் அட்மிட் பண்ணி பேசுங்க. ஹரே கிருஷ்ணா. எதிரி. எதிரி. சூப்பர். ஓகேவா? சோ அதே வந்து இல்ல இப்ப எனக்கு இந்த புடவை அவசியம் இல்ல, என்கிட்ட அந்த பட்ஜெட்டும் இல்ல, கடனை உடனே வாங்குறத விட இந்த பொருளை நான் வாங்கி பீரோல தான் அடுக்கி வைக்க போறேன், அதனால இது எனக்கு தேவையில்லை, தேவைப்படும் போது வாங்கிக்கலாம், நான் வந்தது ஒரு கைக்குட்டை வாங்கறதுக்கு, நான் அதை வாங்கிட்டு கிளம்பி போயிட்டே இருக்கிறேன் அப்படின்னு செய்யறவங்க கரெக்டா தப்பா? அவருடைய மனசு நண்பனா இல்லையா? நண்பன் தான். சூப்பர். சோ இதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம இதை வச்சு இந்த எக்ஸாம்பிள் எதுக்கு சொல்றதுன்னா, நம்ம எந்தெந்த சூழ்நிலையில எப்படி இருக்கிறோன்றது நம்மளை பத்தி அனலைசிஸ் பண்ணிக்கணும் நம்ம இல்லையா? அதுக்குதான் நம்ம மனசை எப்படி வச்சிருக்கோம், நண்பனா வச்சிருக்கிறோமா எதிரியா வச்சிருக்கோமான்ற ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நம்ம கிளாரிட்டி வச்சுக்கணும். இன்கேஸ் நம்ம மனசு நமக்கு எதிரியா இருந்தா அது மெல்ல மெல்லமா நம்மள நண்பனா பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அதுக்கு வந்து புத்தி சொல்லணும், ஞானத்தை சொன்னா அது ஆட்டோமேட்டிக்கா அது சரியா வந்துடும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம மிகப்பெரிய எதிரி வந்து நம்ம மனசுதான். அதே மனசு நம்ம கையாளனா அதுதான் நம்மளுடைய மிகப்பெரிய நண்பனவும் ஆறாரு. ஏன்னா அதுக்குள்ள வந்து யாருக்கா நம்ம இருதயத்துக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா பரமாத்மாவா இருக்காரு. ஓகேவா? பரமாத்மாவை வந்து பாத்தீங்கன்னா அவருடைய வழிகாட்டுதல் படி நம்ம இந்த கிருஷ்ண உணர்வுல இருந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப என்ன ஆகும், சரணாகதி அடைகிறோம் கிருஷ்ணருக்கு. அப்ப அவர் சொல்ற விஷயங்களை ஆட்டோமேட்டிக்கா வந்து நம்ம ஃபாலோ பண்ணுவோம். அப்ப மாயையிலிருந்து வெளியே வருவோம். ஓகேங்களா? हरे कृष्णा. कृष्ण योगी युञ्जीत सततम् आत्मानं जगतीतः एकाकीयत चित्तात्मा निराशीर परिग्रहः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண. யோகியானவன் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா, தனது உடல், மனம் மற்றும் ஆத்மாவின் பரமனின் தொடர்பில் எப்போதும் ஈடுபடுத்த வேண்டும். சோ யோகின் பெயரளவுக்கு சொல்லிட்டா மாத்திரம் பத்தாது. தன்னுடைய உடல், மனசு, வாக்கு எல்லா விதத்திலயும் வந்து கடவுளோட சம்பந்தப்படுத்திக்கணும். அவன் தனிமையான இடத்தில் தனியே வசித்து மனதை கவனத்துடன் எப்போதும் கட்டுப்படுத்த வேண்டும். அவன் உரிமை உணர்வுகளில் இருந்து ஆசைகளில் இருந்தும் விடுபட்டு இருக்க வேண்டும். சோ யோகியின் பெயரளவுக்கு சொல்லிட்டா பத்தாது. ஓகேவா? தன்னுடைய புலன்களை கட்டுப்படுத்தணும், அப்புறம் தனிமையான இடத்துல போய் இருக்கணும். ஓகேங்களா? இப்படி இருந்து எதை மேலேயும் பற்றுதல் இருக்கக்கூடாது, உரிமையும் ஆசையும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? அப்படி இருந்தாதான் அவன் வந்து என்ன உண்மையான யோகின் அப்படின்னு சொல்றாங்க. சோ உண்மையான யோகிகள் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, கிருஷ்ணரை சதா காலமும் நினைச்சிட்டு இருப்பாங்க. ஓகே. சோ கிருஷ்ணரை மறக்க கூட மாட்டாங்க. ஓகே. மறக்காம அவங்க என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, இப்படி பண்றதுனால கடவுளோட அவங்க இணைக்க முடியுது, அந்த சமாதி நிலைக்கு போறதுக்கு அவங்களால முடியுது. ஓகேவா? சோ இப்போ இன்னொரு இம்பார்ட்டன்ட் விஷயம், யார் ஒருத்த வந்து எதையும் ஏத்துக்காம எல்லா பொருட்களையும் வந்து கிருஷ்ணருடைய சம்பந்தப்படுத்தி தெரிஞ்சுக்கிறானோ அவன் தான் வந்து சரியான மனிதன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ எந்த ஒரு பொருளா இருந்தாலும் அதை கிருஷ்ணருக்கு சம்பந்தப்பட்டதா இருந்துச்சுன்னா அதை வந்து ஏத்துக்கிறவன் தான் உண்மையான துரத்தல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? சோ யோகின்றது வந்து கை கால் முறுக்குறது அதெல்லாம் இல்லை. யார் ஒருத்தன் வந்து தன்னை முழுமையா வந்து கிருஷ்ண உணர்வோட வச்சுக்கிட்டோம்னா அவன் தான் வந்து உண்மையான யோகின்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம ஏற்கனவே கிருஷ்ணரை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு பல நிலைகள் இருக்குன்றத பார்த்தோம் 2வது அத்தியாயத்துல. முதல் நிலை பிரம்மன், பரமாத்மா, அப்புறம் பகவான் இல்லையா? பிரம்மன்றது வந்து இந்த ஒளி ரூபத்துல இருக்கிறது தான் கடவுள் சொல்லிட்டு சில பேர் நினைப்பாங்க இல்லையா? அந்த ஒளி வந்து பாத்தீங்கன்னா கடவுளுடைய உடல் தேஜஸ் தான், பிரம்ம ஜோதின்னு சொல்லுவோம். பிரம்மன் எஃப்ளுஜென்ஸ். அது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் ரியலைசேஷன். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடவுள் வந்து பரமாத்மாவா 4 கை ரூபத்துல சங்கு சக்கரம் கதை பத்மம் தாங்கி இருக்கார். அது வந்து பரமாத்மா செகண்ட் ஸ்டேஜ். ஓகேவா? ஃபைனல் ஸ்டேஜ் அல்டிமேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, பகவான் வந்து ஷியாமசுந்தர வடிவத்துல கார்மேக வண்ணத்துல வந்து தலையில மயில் பீலி வச்சுட்டு பட்டு பீதாம்பரம் அணிஞ்சிட்டு கையில வந்து புல்லாங்குழல் வச்சுட்டு இருக்காரு. இவங்களுடைய விரிவாக்கம் தான் அந்த பரமாத்மா அண்ட் பிரம்மன். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இவங்க அடைஞ்சா கூட அல்டிமேட்டா நம்ம யாரை வந்து அடையணும், கிருஷ்ணரை வந்து அடையணும். ஓகேங்களா?
சோ யோகியானவன் வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் கிருஷ்ணருக்கு சம்பந்தம் இல்லாத விஷயத்தை எல்லாத்தையும் அவன் வந்து நிராகரிப்பான். ஓகேவா? கடவுளுக்கு எதெல்லாம் வந்து சம்பந்தமா இருக்குதோ, அரி சம்பந்தத்துக்கு எது இருக்குதோ அது எல்லாத்தையும் ஏத்துப்பான். ஓகே, ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। जो देशे प्रतिष्ठाय स्थिरम् आसनम् आत्मनः नातिचित्तं नातिनीचं शैलाजिनकुशोत्तरम् तत्रैकाग्रं मनः कृत्वा यचचित्तेन्द्रियक्रियः उपविश्यासने युज्यात् योगम् आत्मविशुद्धये। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. மாதாஜி யாராவது இந்த டிரான்ஸ்லேஷன் படிங்க. ரம்யா மாதாஜி, தாரணி மாதாஜி இருக்கீங்களா? கீதா மாதாஜி யாராவது அந்த படிங்க யோகத்தை பயில. ராஜலட்சுமி மாதாஜி, ஜெயஸ்ரீ மாதாஜி இருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. படிக்கிறேன் மாதாஜி. ஒரு படிங்க பிரபு. யோகத்தை பயில தனிமையான இடத்திற்கு சென்று நிலத்தில் தர்பை புல்லை பரப்பி அதனை மான் தோளாலும் மென்மையான துணியினாலும் மறைக்க வேண்டும். இந்த ஆசனம் மிக உயரமாகவோ தாழ்வாகவோ இல்லாமல் புனிதமான இடத்தில் அமைந்திருக்க வேண்டும். பின்னர் இதன் மேல் ஸ்திரமாக அமர்ந்து மனம், புலன்கள் மற்றும் செயல்களை கட்டுப்படுத்தி மனதை ஒருமுகப்படுத்தி இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்காக யோகியானவன் யோகத்தை பயில வேண்டும். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபு. பிரபு உங்க பேரு? என்னோட பேர் ஜெயஸ்ரீதா மாதா. ஓகே, ஜெயஸ்ரீதா. தேங்க்யூ. வாய்ஸ் அப்படி இருக்கு மாதா, ஜென்ஸ் ஆட்டம். ஜெயஸ்ரீ மாதாஜிங்களா? ஆமா. ஓகே, தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ ஸோ மச். ஸோ இங்க என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து அஷ்டாங்க யோகம் பண்ணணும்னு டிசைட் பண்ணிட்டான்னா அவன் என்ன பண்ணணும்? தனிமையான இடத்துக்கு போகணும். ஸோ அந்த தனிமையான இடத்துக்கு போகணும்னா அந்த எந்த மாதிரி இடமா இருக்கணும்னு பாத்தீங்கன்னா புனிதமான இடமா இருக்கணும். எதெல்லாம் புனிதமான இடம்? எங்கெல்லாம் கிருஷ்ணர் வந்து பிறந்தாரு, கடவுள் வந்து லீலைகளை செஞ்சாரு, அதுதான் வந்து புனிதமான இடம் சொல்லுவோம். அதாவது பிரயாக்ராஜ், மதுரா, விருந்தாவன், ரிஷிகேஷா, ஹரித்வார், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா புனிதமான இடங்கள். சில இடத்துல வந்து புனித நதிகள் ஓடிட்டு இருக்கு. அந்த மாதிரி இடத்த வந்து போய் செலக்ட் பண்ணிட்டு அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அமைதியா இருக்கிற இடத்துல போய் தனிமையா உட்காரணும். ஸோ அந்த இடம் வந்து எப்படி செலக்ட் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா ஃபிளாட் சர்ஃபேஸா இருக்கணும். ஓகேங்களா? ஃபிளாட் சர்ஃபேஸா இருக்கணும். ஃபிளாட் சர்ஃபேஸா, எதுவும் மேடு பள்ளம் இல்லாம சமமா இருக்கக்கூடிய நிலத்தையே வந்து செலக்ட் பண்ணணும். அதுக்கு மேல வந்து தர்ப புல்ல போடணும். அதுக்கு பிறகு அது மேல என்ன போடணும்? மான் தோல் போடணும். அதுக்கு பிறகு துணி போடணும். ஓகேங்களா? சோ இதெல்லாம் ஏன்பா போடுறாங்க நம்ம அப்படின்னு கேட்கலாம். தியானம் தானே பண்ண போறாங்க, இதுக்கு எதுக்கு மான் தோல் அவசியம் இல்லையா? எதுக்கோசம் சொல்றீங்கன்னு பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஆழ்ந்த சமாதியில போகும்போது மெடிடேஷன் பண்ணும்போது தன்னை மறந்து இருப்பாங்க இல்ல, உணர்வு எதுவும் இருக்காது, வெளியே என்ன நடக்குதுன்னு தெரியாது. விஷ ஜந்துக்களால அவங்களுக்கு ஆபத்து வரக்கூடாதுன்றதுக்கோசம் அவங்க என்ன பண்றாங்க? அந்த மான் தோலை போடுறாங்க. அந்த ஸ்மெல்லுக்கோசம் அந்த ஏதாவது ஒரு விஷ ஜந்து அந்த இடத்துக்கு வராது, வந்தா போயிடும். ஓகேங்களா? அதுதான் கான்செப்ட் அங்க இதெல்லாம் பண்றதுக்கு. சமநிலை எதுக்கு வேணும்னா கம்ஃபர்டபுளா நிறைய நேரம் உட்காரணும் இல்லையா? அதுக்கோசம் அந்த மாதிரி சமமா இருக்கக்கூடிய ஒரு இடத்த செலக்ட் பண்றாங்க. ஓகே, ஸோ அதுக்கு பிறகு அந்த இடத்துல உட்காந்துட்டு அது உயரமாகவும் இருக்கக்கூடாது, தாழ்வாகவும் இருக்கக்கூடாது, சமமா இருக்கணும். அதுக்கு வந்து பிறகு நேரா முதுகு தண்டு நேரா உட்கார வச்சு உட்காரணும். ஓகேங்களா? அப்புறம் மனசு புத்தி வந்து பாத்தீங்கன்னா 2 புருவத்துக்கு மத்தியில வந்து கான்சென்ட்ரேட் பண்ணணும். ஓகே, மனசு புலன்கள் எல்லாத்தையும் கண்ட்ரோல் படுத்தணும். காட்டுல உட்காந்துட்டு வீட்டுல நினைக்க கூடாது இல்லையா? கடவுளை பார்க்கணும், உள்ள இருக்க பரமாத்மாவை ரியலைஸ் பண்ணணும்னு வந்துட்டு வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா பொருட்களையும் வந்து மனசை வைக்க கூடாது. மனதை ஒருமுகப்படுத்தி அதனால என்ன ஆகுது? இதயம் வந்து தூய்மையாகுது. மனசை ஒருமுகப்படுத்தி பகவான் மேல வைக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகுது? இருதயம் தூய்மையாகுது.
ஓகேவா? சோ இப்படி உட்காந்துட்டு தான் நம்ம அந்த யோகத்தை பயில வேணும்னு சொல்றாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யுஞ்சனேவம் சதாத்மானம் யோகி நியதமானசக சாந்திம் நிர்வாண பரமாம் மஸ்தம் தம் அதிகச்சதி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபுஜி படிக்கிறீங்களா யாராவது? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நான் படிக்கிறேன். உங்க பேர் மாதாஜி? ராஜேஸ்வரி. படிங்க மாதாஜி. இவ்வாறாக உடல், மனம் மற்றும் செயல்களை இடையூறாது கட்டுப்படுத்த பழகிய யோகி தனது ஒழுங்குபடுத்தப்பட்ட மனதுடன் பௌதீக வாழ்க்கை களைந்து இறைவனின் திருநாட்டை கிருஷ்ணலோகத்தை அடைகிறார். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. இங்க என்ன சொல்றாரு, எதையெல்லாம் அடக்கணும்? உடல், மனசு, செயல்களை வந்து எப்பவுமே இன்னைக்கு கண்ட்ரோல் பண்ணிட்டேன் நாளைக்கு விட்டுலான்னா அப்படி இல்லை, இடையறாது இல்லையா? எப்பவுமே நம்மளுடைய உடல், மனசு, வாக்கு, செயல்கள் எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணணும்? ஒழுங்கான நிலையில எடுத்துக்கணும். அப்போ அதை வந்து கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அது வந்து எப்படினாலும் போகும். இப்ப குதிரைக்கு கடிவாளம் போடலன்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன ஆகும்? தெறிக்கட்டு ஓடும் இல்லையா? அது மாதிரி நம்ம மனசை வந்து நம்ம தான் கண்ட்ரோல் பண்ணணும். அது வந்து போகாது. இந்த அர்ஜுனனே சொல்றாரு இல்லையா, அப்பா கிருஷ்ணா என்னால வந்து காத்த வேணும்னா அடக்கிடுவேன், ஆனா இந்த மனசை வந்து என்னால அடக்கிறது கஷ்டம் அப்படின்னு சொல்றாரு. சோ அதுக்கு என்ன அட்வைஸ் பண்றாரு கிருஷ்ணர் பாத்தீங்கன்னா பின்வரும் அத்தியாயத்துல, அபியாசேன கௌந்தேயா, பிராக்டிஸ் மூலமா உன்னால முடியும் அப்படின்னு சொல்றாரு. கஷ்டம்தான் ஒத்துக்கிறாரு அவரே. ஓகே. சோ இங்க வந்து உடல், மனசு, செயல்களை வந்து இடையறாது கட்டுப்படுத்தி இருக்கிறார் யோகி. ஓகேவா? சோ அந்த ஒழுக்கத்தோட வாழ்றதுனால அவருடைய மனசு எங்க இருக்காது? பௌதீக வாழ்க்கையை கலைக்கிறான். ஓகேவா? அங்கெல்லாம் இருக்காது. சோ அவனுடைய எங்க ஹையஸ்ட் கோல் என்ன? கடவுளுடைய திருநாட்டுக்கு போகணும். கிருஷ்ணருடைய லோகத்துக்கு போடுறதுக்கு வந்து அவன் தன்னை தயார்படுத்திக்கிறான். ஓகேவா? சோ அவனுடைய மனசெல்லாம் எங்க இருக்கு பாத்தீங்கன்னா, மச்சித்தக, மத்பரக, மஸ்தானம். சோ இது எல்லாமே கடவுளை நோக்கிதான் இருக்கான். ஏன்னா அவன் கிளியரா கிருஷ்ணரை பத்தி நல்லா புரிஞ்சிட்டு இருக்கான். ஓகேவா? மச்சித்தகன்னா நம்மளுடைய சித்தத்தை எங்க வைக்கிறான்னா கிருஷ்ணர் மேல. மத்பரக, மத்சானம், அவன் வந்து இது நல்லா தெரிஞ்சுக்கிறதுனால அல்டிமேட் கோல் நம்ம எல்லாம் நம்ம எல்லாம். நீங்க யாருன்னு கேட்ட நம்ம என்ன பதில் சொல்லணும்? யாராவது சொல்லுங்க. ராஜேஸ்வரி மாதாஜி, ஜெயஸ்ரீ மாதாஜி. ஹூ ஆர் யூன்னு யாராவது கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க யாருன்னு கேட்ட நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க? கிருஷ்ண பக்தன். அதுக்கு அடுத்தது கரெக்டான ஆன்சர் வேணும். நீ யார்? பகவத்கீதை கிளாஸ் நம்ம அட்டென்ட் பண்ண பிறகு நம்ம என்ன சொல்லணும்? உடலா ஆத்மாவா? ஆத்மான்னு சொல்லணும் மாதாஜி. சூப்பர். அதுதான் மாதாஜி வேணும். நம்ம ஆத்மா. ஓகேவா? இந்த ஆத்மாக்கு கடவுளுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? கிருஷ்ணர் வந்து நமக்கு எல்லாருக்கும் என்ன? ஆன்மீக தந்தை இல்லையா? நமக்கு எல்லாருக்கும் ஸ்பிரிச்சுவல் ஃபாதர் ஒண்ணு. பட் இந்த உடலுக்கு தேவைக்கோசம் நமக்கு எல்லாருக்கும் பாத்தீங்கன்னா, நமக்கு எல்லாருக்கும் ஒரு அப்பா அம்மா இருக்கிறாங்க. இந்த உலகத்துல வாழணும்னா இந்த உலகத்துக்கு ஏத்த மாதிரி நமக்கு ஒரு கருவி வேணும் இல்லையா? இந்த உலகம் பஞ்சபூதங்களால் ஆனது. இந்த உலகத்துல வாழணும்னா நம்ம உடல் பஞ்சபூதங்களால ஆன உடம்பு வேணும். அதுக்கு ஒரு தாய் தந்தை வேணும் இல்லையா? இந்த உடலுக்கு அப்பா அம்மா இருக்காங்க. நம்ம ஆத்மாக்கு அப்பா யாரு, அம்மா யாருன்னு பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர். ஓகேங்களா? அதனால அவர்கிட்ட நம்ம போகணும். அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த எல்லாத்தையும் சிருஷ்டி பண்ணவர். அது பிரம்ம சமீதையில கூட சொல்லியிருக்காங்க, கிருஷ்ண லோகம் வந்து ரொம்ப அங்கதான் போய் சேரணும்னு சொல்லிட்டு. கோலோக ஏவ நிவசதி அகிலாத்ம பூதக. ஓகேவா? சோ அவர் எப்பவுமே அங்கதான் கோலோகலத்துலதான் இருந்துட்டு இருக்காரு. ஓகேவா? சோ அந்த இடத்துக்கு போறதுக்கு தான் இந்த யோகி வந்து என்ன பண்ணிட்டு இருக்கான்? முயற்சி பண்ணிட்டு இருக்கான். சவை மனக கிருஷ்ண பாதார விந்தையோ. சோ நம்ம மனசு எங்க வைக்கணும்? கிருஷ்ணருடைய தாமரை திருவடியில எப்பவுமே நினைச்சிட்டு இருக்கணும். பாதார விந்தையோ. ஓகேவா? சோ இத நம்ம பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், சரி எனக்கு என்ன நன்மை ஆகும்? அவருடைய தாமரை திருவடியில சரணாகதி அடைகிறதுனால நமக்கு என்ன நன்மை ஆகும்னு பாத்தீங்கன்னா, பிறப்பு இறப்பு சக்கரத்துல இருந்து நம்ம வெளியே வரலாம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
नात्यस्नातस्तु योगोऽस्ति न चैकात्मनश्नतः न चातिप्रश्न न चातिस्वप्नशीलस्य जाग्रतो नैव चार्जुन. हरे कृष्ण. ஆமா வேற ஒருத்தர் யாராவது படிங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நான் படிக்கிட்டா? படிங்க படிங்க மாதாஜி. உங்க ராஜலட்சுமி. பேர் மாதாஜி? அர்ஜுனா, எவனொருவன் மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உண்கின்றானோ, மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உறங்குகின்றானோ, அத்தகையோன் யோகி ஆவதற்கான வாய்ப்பே இல்லை. மாதா என்ன சொல்லிட்டாரு? ஹரே சான்ஸே கிருஷ்ணா. இல்லப்பா. நீ நிறைய சொல்லுங்க மாதாஜி. நிறைய சாப்பிட்டாலும் சரி, நிறைய தூங்கினாலும் சரி, உனக்கு யோகி ஆகிறதுக்குரிய தகுதியோ இல்லைன்னு சொல்லிட்டாரு இல்லையா? சோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நன்று சொல்லிட்டு நம்ம வாழ்க்கையில நடைமுறை வாழ்க்கையில பேசியிருக்கோம். கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா என்ன தேவையோ அதை கொடுத்திருக்காரு. நம்ம எல்லாம் இங்க ஒரு கேள்வி போட்டுக்கலாம். இங்க பிரபுபாதா என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த மனுஷன் வந்து பிற விலங்குகளை சாப்பிட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? என்ன கடவுள் இந்த மனிதனுக்கு தேவையான காற்று, நீர்னு, வெளிச்சம், உணவு, உணவுல பாத்தீங்கன்னா எல்லா விதமான தானியங்கள், பழங்கள், காய்கறிகள் எல்லாமே இருக்கு இல்லையா? சோ அப்ப இருக்கும்போது நீ ஏன் இன்னொரு விலங்கு அடிச்சு சாப்பிடுற அவசியம் ஏன் அப்படின்னு கேக்குறாரு. ஓகேவா? சோ அந்த விலங்கு உணவு யார் சாப்பிடுவாங்கன்னா அறியாமல் இருக்கிற மனிதர்கள் தான் சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? அறியாமல் இருக்கிறவனுக்கு வந்து புகைப்பிடித்தல், தேவையில்லாத பழக்க வழக்கங்கள்லாம் இருப்பாங்க. அதுக்கு அந்த நிலையில இருந்து நம்ம மாறணும். அறியாம இப்ப வந்து நமக்கு ஞானத்தை வளர்த்துக்கிறோம். நாலேஜ் கெயின் பண்ண பிறகு எப்படி வாழணும்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? சோ யார் ஒருத்தன் வந்து தன்னுடைய புலன் திருப்திக்கோசம் சாப்பிட்றானோ அவன் என்ன பண்றான்? அவன் பாவத்தை உண்கிறான். ஓகேங்களா? ஆனா அதே சாப்பாடை வந்து கிருஷ்ணருக்கு நம்ம பார்த்தோம். யக்னேஸ்வரனான யக்னா விஷ்ணு யோகேஸ்வரன், அவனுக்கு வந்து யக்னேஸ்வரனுக்கு வந்து நம்ம எல்லாத்தையுமே அர்ப்பணிச்சுட்டு சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த சாப்பாடு வந்து பிரசாதமா ஆகுது. அந்த பிரசாதம் சாப்பிட சாப்பிட நம்ம என்ன ஆகுறோம்? தூய்மை அடைகிறோம். அப்புறம் நம்மளுடைய பாவங்கள் படிப்படியாக குறையுதுன்றதை நம்ம பார்த்திருக்கிறோம் இல்லைங்களா? சோ கிருஷ்ணனோட உணர்வுல இருக்க வந்து பாத்தீங்கன்னா அதிகமா வந்து பாத்தீங்கன்னா தூங்கவும் மாட்டான், சாப்பிடவும் மாட்டான், மிதமா சாப்பிடுவான். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா என்னைக்கெல்லாம் வந்து விரதம் இருக்கணுமோ ஏகாதசி அன்னைக்கு, அப்புறம் வந்து முக்கியமான விசேஷம் நாளான கிருஷ்ண ஜென்மாஷ்டமிக்கு அன்னைக்கெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க? விரதத்தை அனுஷ்டிக்கணும்னு சொல்லிட்டு வேதங்கள்ல சொல்லியிருக்கு. ஓகேங்களா? சோ அன்னைக்கு அவன் விரதம் இருக்கிறான்னா அவன் வீட்டுல பருப்பு அரிசி இல்லைன்னு அர்த்தம் இல்லை. அவன் வீட்டுல எல்லாமே இருக்கு. ஆனா வேதங்கள் அன்னைக்கு வந்து ஏகாதசி அன்னைக்கு வந்து தானியங்களை தவறுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திதி, அது ஏகாதசி திதி வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணருக்கு விஷ்ணுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த பிரியமான திதி. அன்னைக்கு யார் ஒருத்தன் வந்து கிருஷ்ணரை வழிபடுறானோ, நிறைய நாமஜபம் பண்றானோ, அவர் கிருஷ்ணருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. சோ இது ஒண்ணு. அப்புறம் வந்து யாருமே 6 மணி நேரத்துக்கு மேல தூங்கவும் கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ வந்து அதுக்கு நிறைய நேரம் தூங்குறான்னா அவன் வந்து அஜ்ஞானத்துல இருக்கான், அறியாமல் இருக்கான்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் நியமா. युक्ताहार विहारस्य युक्तचेष्टस्य कर्मसु युक्तस्वप्नावबोधस्य योगो भवति दुःखः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரபுஜி யாராவது படிங்க. நீங்களா அன்மியூட் பண்ணிட்டு வரணும்ப்பா, வாலண்டரியா. ராஜேஸ்வரி மாதாஜி, ஜெயஸ்ரீ மாதாஜி, நீங்களே படிங்க, யாரும் வரலன்னு. ஓகே, நானே படிக்கிறேன். உண்ணுதல், உறங்குதல், உழைத்தல், கேளிக்கை ஆகிய பழக்கங்களை நெறிப்படுத்தியவன் யோக பயிற்சியின் மூலமாகவும் எல்லா துன்பங்களையும் பெருமளவில் நீக்கிவிட முடியும். சோ யோக பயிற்சி பண்றதுனால என்னத்தை நீக்க முடியும்? துன்பத்தை வந்து பெருமளவில் நீக்க முடியும். சோ அதுக்கு என்ன பண்ணணும்? அவன் சில ஒழுக்க முறைகளை ஃபாலோ பண்ணணும். எங்க ஒழுக்கப்படுத்தணும்? தூங்குறதுல, சாப்பிட்றதுல, அப்புறம் உழைக்கிறதுல இல்லையா? அப்புறம் கேளிக்கை, இதெல்லாம் வந்து நெறிப்படுத்தணும். நம்ம வந்து நிறைய இப்பதான் சொன்னோம், பிரத்யாகார, நிறைய சாப்பிடக்கூடாது, நிறைய தூங்கக்கூடாது. அப்புறம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மனுஷன் சில பேர் எல்லாம் நாயா பேயா கழுத மாதிரி வேலை செய்வாங்க. காலையில இருந்து சாயங்காலம் வரையும் வேலை செஞ்சு சம்பாதிக்கிறது பத்தாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க? ஓட்டி வேற, எக்ஸ்ட்ரா டைம் வேற, ஓவர் டைம் வேற பண்ணுவாங்க. அப்படிலாம் அவசியமே இல்லை. வாழ்க்கையோட குறிக்கோள், இந்த மனித உடம்பு எடுத்திருக்கக்கூடிய குறிக்கோள் என்ன? சனாதன தர்மத்தை பின்பற்றி கிருஷ்ண உணர்வோட வாழணும்.
இல்லையா? அதுக்கு தான் நம்ம டைம் பண்ணணும். ஸ்ட்ரெயின் பண்ணிட்டு வாழ்ந்தோம்னு வச்சுக்கோங்களேன், எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, கடைசி காலத்துல வந்து பக்தி பண்ணிக்கலாம். இப்போ வந்து வயசு நல்லா இருக்கு, நம்ம வந்து உழைக்கலாம்னு நினைப்பாங்க. அ அப்போ வயசு ஆக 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 என்ன ஆகுது, நம்ம கை கால் நம்ம பேச்ச கேட்கவே கேட்காது இல்லையா? கண்ணு மங்கும், காது வந்து என்ன ஆகும், என்ன ஆகுது, கேட்கறது குறைபாடாகும். அப்புறம் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை முடி வரும் இல்லையா, தோல் சுருங்கும். இதெல்லாம் வந்து விருப்பப்படுறதோ இல்லமோ எல்லாமே நடந்துட்டே இருக்கு இல்லையா? எல்லாருக்குமே நடக்குது. யாருக்கு வந்து விருப்பம் வெள்ளை முடி வரணும்னு சொல்லிட்டு. ஆனா நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஸ்மார்ட்டா வெள்ளை முடிய வந்து கருப்பா ஆக்கிக்கிறோம் டைய போட்டுட்டு இல்லையா? சோ நாள் பட மாற்றங்கள் நடந்துட்டே தான் இருக்குது இந்த உடம்புல. அதனால அத வந்து எதுக்கு யூஸ் பண்ணணும், பக்தியில யூஸ் பண்ணணும். ஓவர் டைம் பண்ணி என்ன பண்ணாலும் நமக்கு வந்து பக்தி பண்றதுதான் பெஸ்ட். ஏன்னா இந்த உடம்பு கொடுத்துருக்குதே எதுக்கு, பக்திய பின்பற்றணும், கடவுளுடைய திருநாட்டுக்கு போகணுன்றத நம்ம தெளிவா இருக்கணும். ஓகேவா? சோ இது மாதிரி எல்லாம் யாராவது வாழ்ந்திருக்காங்கன்னா கண்டிப்பா, அதாவது நம்மளுடைய கோஸ்வாமிகள், ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா, சைத்தன்ய மகாபிரபு சொல்றார், வேதங்கள்லாம் வந்து மறைஞ்சு போயிடுச்சு, நீங்க வேதங்களை எழுதுங்க. பிருந்தாவனத்துல வந்து பாத்தீங்கன்னா அவருடைய கோயில்கள் லீலை பண்ண இடங்கள்லாம் மறைஞ்சு இருக்கு, அதெல்லாம் போயிட்டு நீங்க புதுப்பீங்கன்னு அப்படின்னு சொல்லுவார். அவர் குரு சொன்ன வார்த்தைக்கோசம் அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் தான் தூங்குவாங்க. நம்ம நேத்தும் ஒரு கதை பார்த்தோம். ஹரிதாஸ் தாக்கூர் 3 லட்சம் முறை நாமஸ்மரணம் பண்ணார். கிட்டத்தட்ட 22 மணி நேரம் டு 23 மணி நேரம் ஆகும் இல்லையா? அப்ப அவங்க எல்லாம் பாருங்க, அவங்க எல்லாம் வந்து ரொம்ப குறைவா தான் சாப்பிடுவாங்க. ஓகேவா? அப்படி இருந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கிருஷ்ண உணர்வுல வாழ்ந்தவங்க அவங்க எல்லாம். ஹார்ட்லி ரூப கோசாமி எல்லாம் வந்து அந்த புக்ஸ் எழுதுறதுலயே அவருக்கு டைம் போயிடும். 2 மணி நேரம் தூங்கினாருன்னாவே அது பெரிய விஷயம். நம்ம எல்லாம் விட்டு 20 மணி நேரம் கூட தூங்குறோம் ஆளுங்க. ஆமா தானே? ஹரே கிருஷ்ணா. சரி, நம்ம வந்து இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பார்த்துட்டு இருக்கோம். யம நியம, இப்ப தாரணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. यदा विनियतं चित्तम् आत्मन्येवावतिष्ठते निःस्पृह सर्वकामेभ्यो युक्त इत्युच्यते तदा. சோ இப்ப என்ன பண்ணா, தன்னுடைய புலன்கள் எல்லாத்தையும் அவன் வந்து கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்சுக்கிட்டான் இல்லையா? மாதாஜி டிரான்ஸ்லேஷன் ஏதாவது படிங்க. நான் படிக்கிறேன். நான் படிங்க. யோகியானவன் யோகப் பயிற்சியின் மூலமாக தனது மனதின் செயல்களை ஒழுங்குபடுத்தி எல்லா ஜட ஆசைகளிலிருந்தும் விடுபட்டு உன்னதத்தில் நிலை பெறும்போது யோகத்தில் நன்கு நிலை பெற்றவனாக கூறப்படுகின்றான். சோ இதுவரை என்ன பார்த்தோம், டூஸ் அண்ட் டூ நாட்ஸ் பார்த்தோம் இல்லையா? சோ அவன் என்ன பண்றான், புலன்களை வந்து என்ன பண்ணிருக்கான், கண்ட்ரோல் பண்ணிருக்கான், ஒழுங்குபடுத்திருக்கான். செயல்களையும் ஒழுங்குபடுத்தி எல்லா ஆசைகளிலிருந்தும் விடுபட்டு உன்னத நிலையத்தில் இருக்கக்கூடிய பகவானை உணர்றதுக்கு வந்து அவன் முயற்சி பண்ணிட்டு இருக்கான். ஓகேங்களா? சோ நம்ம என்ன பண்ணணும், சவை மனக கிருஷ்ண பாதார விந்தையோர் வாச்சாம்சி வைகுந்த குணான் வர்ணனே. சோ இது வந்து கிருஷ்ணர் வைகுந்த லோகத்துல இருக்காரு, அவருடைய பாதார விந்தத்தை வந்து நம்ம எப்பவுமே நித்தியமா வந்து நம்ம நினைச்சிட்டே இருக்கோம். சரி, அப்படி நினைச்சிட்டு இருக்கிறாங்களான்னு பாத்தீங்கன்னா பாகவதத்துல ஒரு உதாரணம் சொல்றாங்க. அம்பரீஷ் மகாராஜா. அம்பரீஷ் மகாராஜா என்ன பண்ணாரு, தன்னுடைய கண்களால கடவுளை பார்த்தாரு, தன்னுடைய கைகளால கடவுளுக்கு சேவை செஞ்சாரு, அவருடைய வாயால வந்து கடவுளுடைய புகழ்களை பேசுறாரு, அவருடைய பிரசாதத்தை எடுத்துக்கிறாரு, மூக்கால அவருக்கு பகவான் கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட துளசியை நுகர்றாரு, கைகளை வச்சு அவரு மாலைகளை தொடுக்கிறாரு, கால்களை வச்சு புனித யாத்திரைகளை போனார். இப்படி எல்லாம் வாழ்ந்தவங்க நமக்கு உதாரணமா இருக்கார் இல்லையா? சதா காலமும் அம்பரீஷிக்கு வந்து கிருஷ்ணரை தான் வந்து வழிபட்டுட்டு இருந்தாரு. அவருக்கு மேல வந்து கிருஷ்ணருக்கு ரொம்ப ரொம்ப விருப்பம். அதனால என்ன பண்ணுவாரு பாத்தீங்கன்னா, சுதர்சன சக்கரத்தை அவருடைய ராஜ்யத்துக்கு மேல வச்சிருப்பாரு. என் புள்ள வந்து அப்பாவி புள்ள, யாராவது வந்து தாக்குனா கூட அந்த எதுவுமே பண்ணிக்க தெரியாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாரு, சுதர்சன சக்கரத்தை அவருடைய ராஜ்யத்துக்கு மேல வச்சிருப்பார் பகவான். ஒரு நாள் என்ன ஆச்சு, துர்வாச முனி வராரு. ஓகேங்களா? சோ இந்த ஸ்டோரி எதுக்கு சொல்றேன்னா, பகவான் எவ்வளவு அளவுக்கு பிரியமானவர், பக்த வக்ஷலன்றத வந்து இந்த இடத்துல தெரிஞ்சுக்கலாம். அவர் என்ன பண்றாரு, துர்வாச முனி வராரு. எப்பவுமே நம்ம வீட்டுக்கு யாராவது வந்தாங்கன்னா விருந்தோம்பல் பண்ணணும் இல்லையா? சரி, துர்வாச முனி வர்றாரு, அவரை வந்து வெல்கம் பண்றாரு, பேசுறாங்க. சரி, நான் போய் குளிச்சுட்டு வரேன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவர் குளிக்கிறதுக்கு போறாரு. போனவர் தேய்ச்சி குளிச்சுட்டே இருக்கிறாரு. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஏகாதசி திதி முடியுது. ஏகாதசி திதி யார் ஒருத்தவங்க வந்து விரதம் இருக்காங்களோ அது துவாதசியில அந்த டைம்ல வந்து அவங்க அந்த விரதத்தை முடிக்கணும். அப்பதான் வந்து அதுதான் ரூல்ஸ்.
ஓகேங்களா? ஸோ டைம் ஆகுது. என்னடா இவர் போனவர் திரும்பி வரல. வந்த விருந்தினரை விட்டு சாப்பிட்டா தப்பு இல்லையா? ஆனா இப்பெல்லாம் வந்து விருந்தினர் வந்தா ரூம்ல கதவு போட்டுட்டு சாப்பிடுற ஆளுங்கலாம் இருக்காங்க இல்லையா? அது வேற பக்கம். இப்ப என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அம்பரீஷும் வந்து எல்லா தன்னுடைய அரண்மனையில இருக்கக்கூடிய மந்திரிகள கூப்பிடுறாங்க. இது மாரி என்ன பண்றதுன்னு கேட்குறாங்க. அப்ப அந்த ஒருத்தவங்க ஆலோசனையில என்ன சொல்றாங்கன்னா, "நீங்க தண்ணி கூட குடிக்காம இருக்கிறீங்க. இப்ப அந்த அ ப ஃபாஸ்ட் பிரேக் பண்ண டைம் வந்துருச்சு. அதனால நீங்க தண்ணிய குடிச்சிட்டு விரதத்த முடிச்சுக்கோங்கன்னு" அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு இதுவும் நல்ல ஐடியா தானே இருக்கு. ஸோ நான் அவர விட்டு எதுவும் சாப்பிடல. ஸோ அவர அவமானப்படுத்தின மாரி இருக்காதுன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, கொஞ்சமா தண்ணி குடிச்சு தன்னோட விரதத்த வந்து முடிச்சுக்கிறார். ஓகேங்களா? ஸோ அப்ப வந்து துர்வாச முனி வந்து வராரு. எப்போ இந்த திதி டைம் எல்லாம் முடிஞ்ச பிறகு வராரு. அவர் என்ன பண்ணாரு, சும்மா இல்லாம தன்னோட ஞான திருஷ்டியால அரசன் என்ன பண்ணானுன்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு பார்க்குறார். பார்த்தா தண்ணி குடிச்சாரு. ஸோ நீ தண்ணி குடிச்சிட்டியான்னு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு கோவம் வருது. உனக்கு எவ்வளோ அகங்காரம் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கோவம் இவருக்கு துர்வாச முனிக்கு. அப்புறம் உனக்கு என்னை விட்டு நீ வந்து தண்ணி குடிச்சியா? உனக்கு எவ்வளோ அளவுக்கு உனக்கு இருக்குன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, சாபத்தை கொடுக்குறாரு. தன்னுடைய தலைமுடியை ஒண்ணு பிச்சு போடுறாரு. அது பெரிய அக்னி ரூபம் எடுத்துட்டு வருது. ஓகேவா? அவர அம்பரீஷை அழிக்கணும்னு நினைச்சிட்டு துர்வாச முனி விடுறாரு. ஆனா அது என்ன ஆச்சு? யார போட்டாங்களோ அவங்களையே வந்து துரத்திட்டு வருது. அதனால வரக்கூடிய அக்னி பிளம்புனால இருக்கக்கூடிய வெப்பம் இவரால தாங்க முடியல. ஓடுறாரு 3 லோகத்துக்கு ஓடுறாரு. பிரம்மா கிட்ட போறாரு, சிவன் கிட்ட போறாரு. அச்சச்சோ! இதெல்லாம் எங்களால ஒண்ணும் பண்ண முடியாது. நீ வந்து பண்ணது வந்து ஒரு கிருஷ்ண பக்தன் கிட்ட அபராதம் பண்ணியிருக்க. எங்களுக்கு இது தெரியாது. நீ போயிட்டு நேரா விஷ்ணு கிட்ட போணும் அப்படின்னு சொல்றாரு. சிவனும் ஹெல்ப் பண்றதில்ல. பிரம்மா, இந்திரன் எல்லா தேவதேவர்களும் அவருக்கு ஹெல்ப் பண்றதே இல்ல. சரி இவரு வேற வழியே இல்லைன்னு சொல்லிட்டு விஷ்ணு கிட்ட வராங்க. விஷ்ணு என்ன சொல்றாரு, அச்சச்சோ எனக்கெல்லாம் ஒண்ணும் தெரியாது. நீ அபராதம் யார்கிட்ட பண்ணியிருக்க? என் பக்தன் கிட்ட பண்ணிருக்க. நீ என் பக்தன் கிட்டனே போன்னு அப்படின்னு சொல்லி விட்டுறாரு. அவர் வந்து டப்புன்னு சாஷ்டாங்கமா என்ன பண்றாரு, அம்பரீஷி கால்ல வந்து விழுறாரு. அவர் ஒரு ரியாக்ஷனும் இல்ல. உனக்கு இப்படிதான் வேணும், நல்லா வேணும்னு நம்ம சொல்லியிருப்போம் யாராவது இருந்தா இல்லையா? ஆமாவா இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஆமாம். இல்லையா? ஆனா அம்பரீஷ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தூய கிருஷ்ண பக்தர் இல்லையா? அப்படியெல்லாம் சொல்லல. ஓகே. அந்த அந்த பிழம்பு வருது இல்லையா? அத வந்து நிறுத்துறாரு. அப்புறம் இவர வந்து மன்னிச்சு விடுறாரு. ஸோ இது எதனால இவருக்கு ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சுதர்சன சக்கரம் வந்து அவர வந்து காப்பாத்துது. ஸோ நம்ம கிருஷ்ணர் கிட்ட தஞ்சம் எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எல்லா கால சூழ்நிலையிலும் வந்து அவர் நம்மள காப்பாத்துறார். நம்ம worry பண்ண தேவையே இல்ல. நம்ம பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன? அவருக்கு வந்து அன்பா வந்து இந்த நாமஸ்மரணம் நம்ம சொல்லணும். இல்லையா? கலியுக தர்மம் அதுதான். இந்த எல்லாரும் நம்ம கலியுகம் இந்த இரும்பு யுகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். இதுல இருந்து எல்லா கஷ்டத்துல இருந்து வெளிய வரணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும் சொல்லுங்க? கலியுக தர்மம். ஹரே கிருஷ்ணா. நாம ஜபம் செய்யறது ஹரி மாதாஜி. போல். நாம ஜபம். ஓகேங்களா? அததான் பண்ணணும். ஸோ இந்த ஆசைகள் இந்த பக்தனுக்கு வந்து இவரெல்லாம் சொல்றார். ஸோ அதனால அவர் வந்து மனசை கண்ட்ரோல் பண்றாரு. ஆசைகளிலிருந்து விடுபட்டு உன்னத நிலைக்கு போறாரு. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. தாரணை அதுக்கு பிறகு தியானம். लिङ्गते सूपमाश्रिता योगिनो यतचित्तस्य युञ्जतो योगम् आत्मनः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. டிரான்ஸ்லேஷன் ஏதாவது படிக்கிறீங்களா? படிக்கிறேன் மாதாஜி. டக்கு நீங்களே ஸ்லோகம் முடிச்ச உடனே பண்ணுங்க. இல்லைன்னா நமக்கு டைம் வேஸ்ட் ஆயிட்டே இருக்கும். ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கட்டா? காற்று வீசாத இடத்திலுள்ள தீபம் அசையாமல் இருப்பதைப் போல மனதை அடக்கிய யோகியும் திவ்யமான ஆத்மாவின் மீதான தனது தியானத்தில் எப்போதும் ஸ்திரமாக உள்ளான். ஸோ நம்ம காத்து இல்லாத இடத்துல ஒரு விளக்கு ஏற்றி வச்சு அது என்ன ஆகுது? இப்படி அப்படியே அசையவே அசையாது
இல்லையா? அது மாதிரி இந்த யோகி எப்படி இருக்கான்னு திவ்யமான ஆத்மாவின் மீதான தனது தியானத்தில் எப்போதும் ஸ்திரமாக உள்ளான். தியானத்துல இந்த இதயத்துல யார் இருக்காங்க? பரமாத்மா இருக்காங்க. அந்த பரமாத்மாவை மேல தியானம் பண்ணிட்டு ஸ்திரமா இருக்கிறான்றத இந்த இடத்துல சொல்றார். ஓகேவா? சார் ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. यत्रो परमते चित्तं निरुद्धं योगसेवया यत्र चैवात्मनात्मानं पश्यानत्मनि तुष्यति सुखमात्यन्तिकं यत् बुद्धिग्राह्यम् अतीन्द्रियं वेति यत्र न चैवायं हितश्चलति तत्त्वतः. हरे कृष्ण. यलुप्त्वा चापरं लाभं मन्यते नाधिकं ततः यत्किञ्चित्ततो न दुःखेन गुरुणापि विचाल्यते तं विद्यादु दुःखसंयोग योगं योग संजिनातं. हरे कृष्ण. संगीतं योग संगीतं. हरे कृष्ण. சமாதி சமாதி என்றழைக்கப்படும் பக்குவ நிலையில் மனம் யோக பயிற்சியின் மூலமாக ஜட செயல்களிலிருந்து முழுமையாக விலக்கப்படுகிறது. தூய மனதால் தன்னை கண்டு தன்னில் இன்பத்தை அனுபவிப்பதற்கு ஒருவனிடம் உள்ள திறனிலிருந்து இப்பக்குவ நிலையை உணரலாம். அந்த இன்ப நிலையில் அவன் திவ்யமான புலன்களின் மூலம் எல்லையற்ற திவ்யமான ஆனந்தத்தை அனுபவிக்கிறான். இவ்வாறு நிலை பெற்றவன் உண்மையிலிருந்து என்றும் வழுவதில்லை. இதைவிட உயர்ந்த லாபம் எதுவுமில்லை என்று நினைக்கிறான். அத்தகு நிலையில் அமைந்தவன் மாபெரும் துயரங்களுக்கு மத்தியிலும் ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை. ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த சமாதி தட் இஸ் அ ஃபைனல் ஸ்டேஜ் இல்லையா? தாரணா சமாதி. ஓகே, தன் உள்ள இருக்கக்கூடிய பரமாத்மாவை என்ன பண்றான்? அனுபவிக்கிறான், பார்க்கறான், அனுபவிக்கிறான். அதனால அவனுக்கு என்ன கிடைக்குது? இன்ப நிலை கிடைக்குது. ஓகேவா? ஸோ அவன் அப்போ தெரிஞ்ச பிறகு அவனுக்கு என்ன ஆகுது? அவன் திவ்யமான புலன்களின் மூலம் எல்லையற்ற திவ்யமான ஆனந்தத்தை அனுபவிக்கிறான். யாருக்கெல்லாம் திவ்யமான ஆனந்தம் வேணுமோ அவங்க என்ன பண்ணணும்? கடவுளை தியானிக்கணும் இல்லையா? ஸோ அவன் இந்த பயிற்சி ஆரம்பத்துல கஷ்டமா தான் இருக்கும் இல்லையா? சோ அப்போ எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றதுனால அவனுக்கு என்ன கிடைக்குது? திவ்யமான ஆனந்தம் கிடைக்குது. சோ அவன் இதை அனுபவிச்ச பிறகு அவன் என்ன பண்ண மாட்டான்? வழுவதே இல்லை, கீழே விழவே மாட்டான். ஏன்னா அவன் உயர்ந்த இன்பத்தை அனுபவிச்சிருக்கிறதுனால மறுபடியும் இந்த பௌதீக வாழ்க்கைக்கு வந்தாலும் அந்த உயர்ந்த நிலையில இருந்து நான் அனுபவிச்ச அந்த சந்தோஷத்தை என்னைக்குமே விட மாட்டான், மறக்க மாட்டான். ஓகே, அப்படியேப்பட்டு வாழ்ந்துட்டு கஷ்டம் துன்பம் எது வந்தாலும் அதனால அவன் வருத்தமும் படமாட்டான், பாதிக்கப்படுவதும் இல்லை அவனுக்கு. ஓகேங்களா? இன்பம் துன்பம் எது வந்தாலும் அவனுக்கு என்ன ஆகுது? சமமா எடுத்துக்கிறான். ஓகேவா? சோ இது எதனால ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா மனசை அவர் தூய்மைப்படுத்திருக்கார் இல்லையா? சேதோ தர்ப்பண மார்ஜனம். ஓகே, அதாவது ஒரு அழுக்கான கண்ணாடியில நம்ம முகம் பார்க்க முடியுமா? அந்த கண்ணாடியை தொடச்சிட்டு கிளீனா வச்சு அதுல நம்ம முகம் பார்க்க முடியும் இல்லையா? அது மாதிரி இவர் என்ன பண்றாரு? இந்த ப்ராசஸ் யம நியம ஆசன பிராணாயாம பிரத்யாகார தாரண அந்த நிலைக்கு போன பிறகு சமாதி அந்த நிலைக்கு போறதுனால அவர் ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணிருக்காரு? தன்னை உடல் புலன்கள் மனசை எல்லாத்தையும் பியூரிஃபை பண்ணி கடைசியில பகவானை புரிஞ்சுக்கிறார் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. சோ தன்னுடைய காரியத்துல ரொம்ப குறியா இருக்கிறார். அது மாதிரி நம்மளும் பாத்தீங்கன்னா இப்போ இந்த பிக்சர்ல நம்ம என்ன பார்க்க போறோம்னா அர்ஜுனனை அவருடைய குரு கூட்டிட்டு போவார் இல்லையா? ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் சேர்ந்து ஒரு காம்படிஷன் வைப்பார், என்ன தெரியுது பாருங்கன்னு சொல்லிட்டு. அதுல அர்ஜுனன் ஒருத்த மாத்திரம் தான் பறவையோட கண் தெரியுதுன்னு சொல்லுவார் இல்லையா? அவர் எவ்வளவு அளவுக்கு திறமையாசாலின்றத டெஸ்ட் பண்றதுக்கு பிம்பத்தை வச்சு ஒரிஜினல் அசலான மீனை அம்பு ஏதணும்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த போட்டியில கூட வென்றவர் யாரு? அர்ஜுனன் இல்லையா? அவர் அது எப்ப நடக்குது? திரௌபதியோட சுயம்வரத்துல நடக்குது இல்லையா? சோ நம்ம காரியத்துல நம்ம குறியா இருக்கணும். நான் ஒரு ஆத்மா, நான் கிருஷ்ணர் கிட்ட போய் சரணடையணும். அதுக்கு நான் என்ன பண்ணணும்? இத்தனை நாள் வாழ்ந்த தெரியாம எதையோ பண்ணிக்கிட்டு அட்லீஸ்ட் இனிமேலாவது நான் ஆத்மான்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஆத்மாவுக்கு தேவையான உணவு எது,
ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் அதை சொல்லிட்டு நாம ஜபம் சொல்லிட்டு என்னோட இருதயத்துல நானும் என்ன பண்ணணும், சேதோ தர்ப்பண மார்ஜனம், இந்த இருதயத்துல இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாத்தையும் நம்ம மலமா எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சோ இந்த அருவவாதிகள் இந்த தியானம் பண்ணிட்டு அவங்க என்ன பண்றாங்க, கடவுளோட இரண்டரை கலக்குறாங்க இல்லையா. ஓகே, ஹரே கிருஷ்ணா. கடவுளோட இணைத்தல், ஒருங்கிணைத்தல். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சஞ்சலம் தீமனக கிருஷ்ண பிரமாதி பலவத்ரிடம் சத்யாகம் விக்கிரகம் மன்யே வாயோரிவ துஷ்கரம். ஹரே கிருஷ்ணன். கிருஷ்ணா, மனசு அமைதியற்றது, குழப்பமா இருக்குது, அடங்காததா இருக்குது, ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்குதுன்னு சொல்லிட்டு அர்ஜுனன் சொல்றார். நான் வேணா காத்து வேணா அடக்கிடுவேன் கிருஷ்ணா, ஆனா இந்த மனசை அடக்குறது கஷ்டமானதுன்னு சொல்லிட்டு நம் சார்பா அவரே சொல்லிட்டார் இல்லையா. அதுக்கு கிருஷ்ணர் என்ன பதில் சொல்றாரு இந்த ஸ்லோகத்துல பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பகவானுச்சயம் மகாபாஹோ மனோ துர்நிகிரகம் சலம் அப்யாசேன து கௌந்தேய வைராகேன ச ரித்யதே. சோ இங்க என்ன சொல்றாரு, அபியாச அமைதியற்ற மனதை அடக்குவது சந்தேகமின்றி மிகவும் கடினம் தான். ஆனா அதை எப்படி பண்ணலாம், அபியாசேன து கௌந்தேய வைராகியேன ச அப்படின்னு சொல்றாரு. அபியாசம்னா என்ன, பயிற்சி பண்ணு. வைராகியம்னா என்ன, பற்றின்மையோட இரு, பற்றுதல் இல்லாம இருன்னு அப்படின்னு சொல்றாரு. இந்த ரெண்டு மூலியமா நம்ம என்ன பண்ணலாம், நம்ம மனசை கண்ட்ரோல் பண்ணலான்னு அப்படின்னு சொல்றாரு. சோ அதுக்குதான் பாத்தீங்கன்னா கடவுள் நவவித பக்தின்னு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், வந்தனம், தாசியம், சாக்கியம், ஆத்ம நிவேதனம். அதாவது ஸ்ரவணம்னா கேட்கறது, ஓகே, ஸ்ரவணம், கீர்த்தனம் கடவுளை பத்தி பாடுறது, பாத சேவனம் அதாவது கடவுளுக்கு சேவை, திருவடிக்கு சேவை செய்யறது, ஸ்ரவணம், கீர்த்தனம், பாத சேவனம், விஷ்ணு ஸ்மரணம், அப்புறம் பிரார்த்தனை பண்றது, அவருக்கு வணங்குறது, கடைசியா தன்னையே அர்ப்பணிக்கிறாரு, ஆத்ம நிவேதனம் பண்றது. சோ இந்த நவவித பக்தியில ஏதாவது ஒரு நமக்கு ஏதோ ஒண்ணு வரும் இல்லையா, இல்ல ஒண்ணு அதை நம்ம எடுத்துட்டு ஃபாலோ பண்ணன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளும் நம்ம மனசை கட்டுப்படுத்தலாம். ஓகே, ஆனா இந்த மாதிரி அஷ்டாங்க யோகா பண்றது பாத்தீங்கன்னா அர்ஜுனனே கஷ்டம்னு சொல்லியிருக்காரு. உங்களால எத்தனை பேரால இதை இந்த யோகா என்னால பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. அமைதியா இருந்தீங்கன்னா நீங்க எல்லாரும் பண்ணுவீங்கன்னு நினைச்சுப்பேன் நான். கொஞ்சம் கஷ்டம் இல்லையா. சோ கொஞ்சம் கஷ்டம். அப்ப என்ன, அவர் பாருங்க, இப்ப என்னாலலாம் முடியாது இந்த மாதிரி உட்காந்து ஒரு ஸ்திரமா ஒரு இடத்துல உட்காந்துட்டு மனசு புலன்கள் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணி இல்லையா. ஆனா அர்ஜுனனே நம்ம சார்பா சொல்லிட்டாரு முடியாதுப்பான்னு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்குதான் சைத்தன்ய மகாபிரபு என்ன பண்ணாரு, கருணையின் வடிவமா நம்மளுடைய அட்டென்ஷன் ஸ்பேன் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப ரொம்ப கம்மி. இப்ப எல்லாம் கான்சன்ட்ரேஷன் பாத்தீங்கன்னா நிறைய நம்ம இப்போ போன்ல பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன் ஷார்ட்ஸ், அது ஒரு நிமிஷத்துக்குள்ள எத்தனை சீன்ஸ் எத்தனை கலர்ஸ் போகுது இல்லையா. நம்ம மைண்ட் என்ன ஆகுது, எவ்வளவு அளவுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகுது இல்லையா. அந்த மைண்டை கான்சென்ட்ரேட் பண்ண டியூரேஷன் கூட இப்போ 8 minutes, less than 8 minutes சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இந்த மனசை வச்சுட்டு நம்ம அஷ்டாங்க யோகா எல்லாம் பண்ணி நம்ம மேலே போறது கஷ்டம். அதனால சைத்தன்ய மகாபிரபு கொடுத்த அந்த சங்கீர்த்த யக்ஞத்தை மகாமந்திரத்தை நம்ம நல்லா எடுத்துக்கணும் இல்லையா. நம்ம இன்னைக்கு ஒரே ஒரு விஷயம் பண்ணாவே, இதுல பாருங்க, நாமத்தை ஜபம் பண்ண நம்ம காதால கேட்கிறோம், ஸ்ரவணம் கீர்த்தனம் இங்கே முடிஞ்சிருதா, அது மனசுனால யோசிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். விஷ்ணு ஸ்மரணம் அவர் தியானிக்கிறோமா, ஒரே ஒரு செயல் மூலமா 3 விஷயங்கள் நடக்குது இல்லையா. சோ இத நம்ம ஸ்ரத்தையா பண்ணிட்டே இருக்கலாம். ஓகே, சோ நம்ம மனசை நண்பனா வச்சுக்கணும், அதை பழகிக்கலாம் நம்ம. மாதாஜி. பிராப்ய புண்ணிய கிருதாம் லோகான் உஷித்வா சாஸ்வதீதமாஹ சுதீனாம் ஸ்ரீமதாம் கேஹே யோக பிரஷ்டோ விஜாயதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ நிறைய நாள்ல பாத்தீங்கன்னா பக்தி பண்ணிட்டு இருந்தாங்க, அவங்க பாத்தீங்கன்னா தடை புரண்டு விழுந்துட்டாங்களா, அவங்களுடைய நிலைமை என்னன்னு அப்படின்னு கேக்குறாங்க. ஓகே, சோ வெற்றி அடையாத யோகி புண்ணிய ஆத்மாக்களின் லோகங்களில் பற்பல வருடங்கள் அனுபவித்த பின் நல்லோர் குடும்பத்தில் அல்லது பெரும் செல்வந்தரின் குடும்பத்தில் பிறக்கிறான். இந்த பிக்சர்ல பாருங்க, அவன் நிறைய நாள் பக்தியை பண்ணா,
அதனால அவனுக்கு என்ன வந்திருக்கும்? புண்ணியம் வந்திருக்கும். அதனால மேல் லோகத்துக்கு போயிட்டு எல்லாத்தையும் அனுபவிக்கிறான். மறுபடியும் எங்க வந்து பிறக்கிறான்னு பாத்தீங்கன்னா, நல்ல குடும்பத்துல பிறப்பான். ஒரு உயர்ந்த பண்புள்ள குடும்பத்துல பிறப்பான். பிராமணர்கள் குடும்பத்துல பிறப்பான். எங்க வேத கலாச்சாரங்கள் இருக்கோ அந்த இடத்துல பிறப்பான். அப்புறம் நிறைய வசதிகள் இருக்கக்கூடிய செல்வந்தர் வீட்டுல பிறப்பான். இது ஏண்டான மறுபடியும் தரித்திர வீட்டுல பிறந்தான்னு வச்சுக்கோங்களேன், மறுபடியும் கஷ்டப்படணும். ஏன் செல்வந்தர் வீட்டுன்னு பாத்தீங்கன்னா, அவன் சின்ன வயசுல இருந்தே அவனுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கும். வேதங்களை கத்துக்கலாம், பாடல்களை கத்துக்கலாம் இல்லையா? சோ அந்த கஷ்டப்பட்டு உழைக்க வேண்டிய டைமை விட்டுட்டு இருக்கக்கூடிய செல்வத்துல வந்து அவ என்ன பண்ணலாம்? பக்திக்கு டைம் பண்ணலாம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. சோ யோகாவில் வெற்றி அடைய தவறும் ஒருவரின் இலக்கு என்ன? अथवा योगिनाम् एव कुले भवति धीमताम् एतद्धि दुर्लभतरम् लोके जन्म यत्कीदृशम् हरे कृष्ण. சோ அங்க ஒண்ணு பார்த்தோம், உயர்ந்த குடும்பத்துல பிறப்பாங்க இல்ல கற்றறிந்தவர் குடும்பத்துல பிறப்பாங்கன்னு சொல்லிட்டு. சோ இப்ப பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீண்ட கால யோக பயிற்சியின் பின் வெற்றி அடையாதவர் அறிவில் சிறந்து விளங்கும் ஆன்மீகங்களின் குலத்தில் பிறப்பது உறுதி. ஓகே, இது யார் சொல்றாரு? பகவத்கீதையிலே சொல்றாரு. சோ அச்சோ நான் இத்தனை வருஷமா பக்தி பண்ணலையே, அப்படி பண்ணலையே நம்ம புலம்புறதை விட அட்லீஸ்ட் இன்னைக்கு எனக்கு கிடைச்சிருக்குது, இன்னில இருந்து நான் வந்து இந்த பக்தியை வந்து நான் சரியா பண்றேன். ஸோ நம்மளுடைய செயல் இன்னைக்கு என்ன இருக்குதோ அதுதான் நம்மளுடைய பிறப்பை வந்து டிட்டர்மைன் பண்ணுது. நம்ம எந்த மாதிரி உடலை எடுக்கிறோம்னு சொல்லிட்டு அதை டிட்டர்மைன் பண்ணுது. சரிங்களா? இத்தகைய பிறவி நிச்சயமாக இவ்வுலகில் மிக அரிதானதாகும். ஓகேவா? சோ அவரே சொல்றார், ஆன்மீகங்களின் குலத்தில் பிறப்பது, உயர்ந்த ஒழுக்கமுடைய ஆன்மீகர் இருக்கக்கூடிய குலத்துல பிறக்கிறது வந்து அரிது. அவன் பிராக்டிஸ் பண்ண நமக்கு என்ன ஆகுது? அடுத்த ஜென்மத்துல வந்து நல்ல உயர் குலத்துல பிறப்பாங்க. நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லைங்களா? பாஸ்போர்ட் புக்ல வந்து நம்ம பிரிண்ட் எடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், கேரி ஃபார்வர்ட்னு சொல்றாங்க இல்லையா? நம்ம என்னெல்லாம் பக்தியில வந்து கிருஷ்ண உணர்வுல செய்யறோமோ அதெல்லாம் வந்து அப்படியே கேரி ஃபார்வர்ட் ஆகுது. ஓகேங்களா? நம்ம என்ன மெட்டீரியல் இந்த பௌதிக டிகிரி வச்சிருந்தா மறுபடியும் நம்ம அடுத்த ஜென்மம் பிறந்தோம்னு வச்சுக்கோங்க, மறுபடியும் 1ஆம் கிளாஸ்ல இருந்தே படிக்கணும் இல்லையா? அதை ஞாபகம் வச்சுக்கணும். योगिनाम् अपि सर्वेषां मत्कतेनान्तरात्मना शब्दवान् भजते यो मां समे युक्ततमो मतः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க யோகி இருக்கான் இல்லையா, அவன் வந்து என்ன பண்றான்னா தன்னை ப்ராக்டிஸ் பண்றான். அதனால இப்ப அதுக்கு ஒரு ஸ்டோரி இருக்கு. நம்ம ஏற்கனவே இதை சொல்லியிருக்கோம், ஷார்ட்டா ஒரு 3 லைன்ஸ்ல சொல்லிடுறேன். இந்த ரிலேட்டடா இருக்கிறதுனால. நம்ம அரசர் பரத மகாராஜா இருந்தார் இல்லையா? பரத நாட்டுல வந்து செவ்வனே ஆடிட்டு வந்தாரு. அவர் வனப்பிரஸ்த ஸ்டேஜுக்கு வந்தவுடனே தன்னுடைய ஆட்சியை வந்து மகனுக்கு கொடுத்துட்டு வந்துட்டாரு. காட்டுல வந்து தவம் பண்ணிட்டு இருந்தாரு. ஒரு குட்டி மானை காப்பாத்துறதுக்கு போயிட்டு அது மேல பற்றுதல் வந்து மானை நினைச்சு உயிரை விட்டார். சோ என்னவா பிறந்தார் சொல்லுங்க? நம்ம இந்த ஸ்டோரி ஏற்கனவே பேசியிருக்கோம். ஹரே கிருஷ்ணா. மானா பிறந்தார். மானா பிறந்தா கூட கடவுளுடைய அனுகிரகத்தால அந்த குடிலுக்கு போயிட்டு அவரே என்னென்ன சாங்கியங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தாரோ, பூஜை புனஸ்காரங்கள்லாம் அந்த மான் வடிவத்துல பண்ணாரு. மான் ஆன பிறகு அடுத்த ஜென்மம் என்ன பிறந்தாரு? சொல்லுங்க. இந்த ஜட உலகத்துல பிறந்தாரு. என்னவா பிறந்தாரு? ஜட பரதரா பிறந்தாரு. ஓகேவா? ஆனா பாக்குறதுக்கு தான் ஜடமா இருப்பாரு இல்லையா? அவங்க கூட பிறந்தவங்க எல்லாம் அவருக்கு சொத்தெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அன்னிமார்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தீஞ்சு போனதும் பழைய சோறையும் கொடுத்தாங்க. பட் வேலை மாத்திரம் வாங்கிக்கிட்டாங்க இல்லையா? ஆனா அவருக்குள்ள இருக்கிற பாத்தீங்கன்னா அவர் முழுமையான ஞானம் பெற்றவர். ஓகேவா? முழுமையான ஞானம் பெற்றவர். பட் எதை மேல பற்றுதல் இல்லாம இருந்து வாழ்ந்தவர். அந்த 3வது ஜென்மத்துல கடவுளுடைய திருநாட்டுக்கு போனார். ஓகேங்களா? அதுதான் நம்ம இந்த 2 ஸ்லோகத்துல வந்து நம்ம பாக்குறோம். மனசை இப்ப பக்தி பண்றோம், அட்லீஸ்ட் நமக்கு அடுத்த ஜென்மம் வந்து பெட்டரா கிடைக்கும் இல்லையா? அட்லீஸ்ட் அது நம்ம ரொம்ப இன்னும் வந்து ரொம்ப ஸ்மார்ட்டா இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஜென்மத்திலேயே வந்து எத்தனையோ கோடி ஜென்மங்களா எத்தனையோ 84 லட்சம் ஜீவராசிகளா பிறந்து வந்திருக்கோம். அட்லீஸ்ட் பிரபுபாத என்ன சொல்றது, என்னென்னவோ பிறந்து வந்திருக்கீங்க, இந்த ஒரு ஜென்மத்தை வந்து கிருஷ்ண உணர்வுக்கோசம் ஸ்பெண்ட் பண்ணி பாருங்களேன் அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? அப்ப நம்ம ஸ்ரத்தையா பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், 100% பண்ணா கடவுள் அதுக்கு ஏத்த மாதிரி பலனை கொடுப்பாரு. ஓகே, ஹரே கிருஷ்ணா. மேலும் இத படிங்க மாதாஜி, டிரான்ஸ்லேஷன். என்ன படிக்கணுமா?
ஜெயஸ்ரீ மாதாஜி, ராஜேஸ்வரி மாதாஜி. கீதா மாதாஜி யார் படிக்கலையோ அவங்க படிங்க, விருப்பம் இருக்கிறவங்க. ராஜலட்சுமி மாதாஜி. நான் படிக்கிறேன். ஓகே. மேலும் எல்லா யோகிகளுக்கு மத்தியில் எவனொருவன் பெரும் நம்பிக்கையுடன் எப்பொழுதும் என்னில் நினைத்து தன்னுள் என்னை எண்ணி எனக்கு திவ்யமான அன்பு தொண்டு புரிகிறானோ அவனே யோகத்தில் என்னுடன் மிகவும் நெருங்கியவனும் எல்லோரை விட உயர்ந்தவன் ஆவான். இதுவே எனது அபிப்பிராயம். என்ன சொல்றாரு கிருஷ்ணா? யாரு வந்து பாத்தீங்கன்னா தன்னுள் என்னை எண்ணி அவங்களுடைய மனசுல எப்பவுமே சதா காலமும் கிருஷ்ணரை நினைச்சிட்டு எனக்கு வந்து திவ்யமான அன்பு தொண்டை புரிஞ்சுக்கிட்டு யோகத்துல வந்து இருக்கிறதுனால அவன் எனக்கு வந்து எப்படி இருக்கிறான்? நெருங்கியவன் ஆகிறான். நெருங்கியவன் மாத்திரம் இல்ல, எல்லாரையும் காட்டிலும் வந்து அவன் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிரியமானவன், உயர்ந்தவன் ஆகிறான்னு சொல்லிட்டு சொல்றாரு. இதுதான் இப்ப என்னுடைய அபிப்பிராயம் அப்படின்னு சொல்றாரு. சோ இங்க கிருஷ்ணன் நமக்கு என்ன சொல்றாரு? டேக் ஹோம் மெசேஜ் என்ன? நேத்து வந்து போக்தாராம் யக்ன தபசம் சொன்னோம். இப்ப வந்து அவரை எப்பவுமே சதா காலமும் மச்சித்த மத் பிராண எப்பவுமே நம்மளுடைய மனசு சிந்தனை எல்லாமே யார் மேல இருக்கணும்? கிருஷ்ணர் மேல இருக்கணும். அப்படி இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு நம்ம க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆயிடுவோம். நம்ம க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆயிட்டோம்னு என்ன பண்ணுவாரு அவரு? நமக்கு என்ன தேவையோ அது எல்லாத்தையும் கொடுப்பாரு இல்லையா? ஹரே கிருஷ்ணா. அம்மாவா இல்லையா? சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா யோகத்துல பல யோகங்கள் இருக்கு. ஆனா இந்த பக்தி யோகம் தான் சிறந்தது. இந்த ஏணிப்படி மாதிரி இருக்கு பாருங்க. கிருஷ்ணரை போய் அடையணும்னா எது பக்கத்துல இருக்கு? பக்தி யோகம் தான் பக்கத்துல. இல்லப்பா நான் கர்ம யோகம் எல்லாம் பண்றேன்னா அதெல்லாம் லாங் டைம் எடுக்கும். கர்ம யோகம், ஞான யோகம், அஷ்டாங்க யோகம் எல்லாம் வந்து லாங் டைம் எடுக்கும். நம்ம பக்தி யோகம் தான் சிறந்தது. அது டக்குன்னு ரீச் ஆயிடும். ஓகேங்களா? சோ இந்த சத்தியுகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆயுட்காலம் நிறைய இருந்துச்சு. அதனால அவனுக்கு என்ன தேவையோ விஷ்ணு மேல வந்து தியானம் பண்ணான். திரேதா யுகத்துல வந்து பாத்தீங்கன்னா அவனுக்கு செல்வ வளங்கள் நிறைய இருந்துச்சு. பிராமணர்கள் கற்றறிந்த பண்டிதர்கள்லாம் நல்லா இருந்தாங்க. அதனால வேத உச்சாடனம் பண்ணி யாக யக்னங்கள் பண்ணிட்டு வந்தாங்க. துவாபர யுகத்துல வந்து நிறைய அரசர்கள் இருந்தாங்க. அதனால பிரம்மாண்டமான கோயில்கள் எல்லாம் கட்டியிருந்தாங்க. கட்டி கோயில்ல வந்து கடவுளை வழிபட்டுட்டு வந்தாங்க. ஆனா இந்த கலியுகத்துல வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற குணாதிசைகள் எதுவுமே இல்லை. ஆயுசும் இல்ல. சுத்த நெய் கிடைக்குதா? இல்ல இல்லையா? ஒரு கலியுகத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த கோயில் வந்த டைம்ல நம்ம எல்லாருமே ஹவுஸ் அரெஸ்டா இருந்தோம். கோயிலுக்கு கூட போக முடியல. ஆனா இந்த கலியுகத்துல வந்து நமக்கு வீட்டுல இருந்துட்டே எந்த கால நேரம் எதுவுமே ஒரு பேதம் இல்லாம நம்ம என்ன பண்ண முடியும்? கடவுளுடைய நாமத்தை வந்து உச்சாரணம் பண்ண முடியும். ஓகே. சோ இதை வந்து நம்ம பண்ணலாம். எப்படி வந்து லிஃப்ட்ல போனா ஈஸியா போயிடும் இல்லையா? அது மாதிரிதான் இது. இந்த பக்தி யோகன்றது வந்து லிஃப்ட் மாதிரி. படிக்கட்டு ஏறி போனோம்னு வச்சுக்கோங்களேன், கர்ம யோகம், ஞான யோகம், அஷ்டாங்க யோகம் மாதிரி டைம் எடுக்கும். ஆனா பக்தி யோகம் வந்து லிஃப்ட்ல போற மாதிரி ஈஸி. அதனால பக்தி யோகம் பண்ணி அதுக்கு என்ன பண்ணணும்? நம்ம பக்தி யோகம்னா கடவுள் வந்து நம்மளுடைய பெயரை சொல்லணும் இல்லையா? அவருக்கு அந்த நாமத்துக்கு எந்த வித்தியாசமே இல்லை. ஓகே. எல்லாரும் என்ன சொல்லணும்? ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. அன்மியூட் பண்ணிட்டு சொல்லுங்க. கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா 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 ஹரே ஹரே. சோ இதுதான் வந்து இங்க இன்சிஸ்ட் பண்றாங்க நமக்கு. ஓகே. சோ நம்ம இந்த அத்தியாயம் இங்க நிறுத்திக்கலாம். யாருக்காவது ஏதாவது சந்தேகம் இருக்கா? ஓம் தத் சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ண அர்ஜுன சம்வாதே தியான யோக நாம ஷஷ்போ தியாயக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரபுஜி ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? ஹரே கிருஷ்ணா. புரிஞ்சிச்சிங்களா? கிருஷ்ணா டிவோட்டிஸ் மாதாஜி நீங்க பேசுனீங்க. உங்க பேரும் நம்பரும் கொடுங்க ப்ளீஸ். கிருஷ்ணா டிவோட்டிஸ்னா தெரியல. ஆல்ரெடி கொடுத்திருக்கேன். ராஜேஸ்வரி. ராஜேஸ்வரியா? ஆமா. அப்பா நீங்க கிருஷ்ணா டிவோட்டிஸ்னா ராஜேஸ்வரி. ஓகே. நீங்க அவங்க பேரே போட்டு விடுங்க. ராஜேஸ்வரி போட்டுருந்தா எங்களுக்கு தெரியும். நம்பரும் சொல்லிருக்கேடா. நம்பர் கொடுத்துறேடா. நம்பர் கொடுக்க முடியுமா? 9353 ஆல்ரெடி போட்ட மெசேஜ்ல. ஓகே ஃபைன். ஏன்னா நீங்க கிருஷ்ணா டிவோட்டிஸ்னு யாருன்னு ஐடென்டிஃபை பண்ண முடியல. ஓகே மாதாஜி. ஓகே. உங்க பேரோட நீங்க பண்ணிடுங்க. ஓகே ஓகே ஓகே. தேங்க் யூ. தேங்க் யூ மாதாஜி. சோ நம்ம என் பண்ணிக்கலாமா? ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதருப்யஸ்ய கிருபா சிந்து பைவத பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ பிருந்த கி ஜெய். நாமாச்சாரியர் ஹரிதாஸ் தாக்கூர் கி எல்லாரும் ஜெய் சொல்லுங்க.
भगवद्गीता की जय जय जगत गुरु श्रील प्रभुपाद की की जय हरि नाम संकीर्तन की जय जय all glories to assembled devotees. இப்போ வந்து ஹரே கிருஷ்ணா சொல்லணும். all glories to हरे assembled कृष्णा devotees. ஹரே हरे கிருஷ்ணா. कृष्णा All हरे glories to कृष्णा हरे कृष्णा हरे कृष्णा Okay, thank you everyone. हरि बोल மறுபடியும் நம்ம நாளைக்கு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. हरे Okay. कृष्णा Thank you Mataji, Prabhuji. Hare Krishna.